இங்க வர முடியலையோ அவங்க லைவ் இதுல ஒரு யூடியூப்ல கூட பார்க்கலாம். இது இல்லாட்டாலும் நான் இப்ப யூடியூப்ல இன்னைக்கு போடதான் போறேன். இன்னிலேருந்து ஐ வில் அப்லோட் ஆல் த கிளாஸஸ். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். எல்லாம் பகவானுக்கு ரொம்ப தேங்க்ஸ். எப்பவும் பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வகுப்புக்கு போலாமா? இப்பதான் நார்மல் சீன் வந்தா போல இருக்கு. லைவ் போனாதான் நார்மல்ல வந்தா போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 1 minute. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. காலை வணக்கம் எல்லோரையும். லெவல் 1 வகுப்பு 18 daysல பகவத்கீதா படிக்கிற அந்த கிளாஸ் தான். அதுல வரவேற்கிறேன். இது லெவல் 1 எதுக்கு சொல்றோம்னா, என்ன லெவல் 2 இருக்கு. இதுல லெவல் 1 மொத்தம் 700 ஸ்லோகம் இருக்கு. எல்லா ஸ்லோகம் பார்க்க முடியாது இல்லையா? ஏன்னா 1 hour 1.5 hours எவ்வளவுதான் பார்க்க முடியும். அப்போ லெவல் 2 இருக்கும். லெவல் 2ல எல்லா ஸ்லோகம் பார்ப்போம். அப்ப இங்க ஒண்ணும் பார்க்கலன்னா பாக்குறோம். ரொம்ப இம்பார்ட்டன்டா உள்ளது மாத்திரம் தான் பார்க்க முடியும். ஜஸ்ட் டு கெட் த டேஸ்ட் ஆஃப் பகவத்கீதா. இது ஒரு மாதிரி புரியறது அப்படின்னாக்கா திரும்பி ஃபுல்லா புரியாது. ஃபர்ஸ்ட் லெவல்ல எல்லாம் ஃபுல்லா புரியாது. ஒரு 1 time அட்டென்ட் பண்ணாலும் புரியாது. அப்போ 2வது நான் அடுத்த மாசம் நீங்க இதை அப்ளை பண்ணி யூ கேன் கம். இது 6 மணி எல்லாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னாக்கா 3 மணி இருக்கு, சாயந்தரம் 7 மணி இருக்கு, ராத்திரி 9 மணி வேலைக்கு போயிட்டு வந்தப்புறம் கூட நீங்க பார்க்கலாம். எப்படி உங்களுக்கு சௌரியமோ அப்படி. இல்ல தமிழ் வேண்டாம், எனக்கு மலையாளம் வேணும், தெலுங்கு வேணும், கன்னடா வேணும், அப்புறம் என்னது துளு, இது ஒரியா, பெங்காலி, உங்களுக்கு எந்த பாஷையில உங்களுடைய எந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க வேற வேற பாஷையில இருந்தா கூட அவங்க கூட அட்டென்ட் பண்ணலாம். ஹிந்தி, மராட்டி, எல்லாம் இங்கிலீஷ் எல்லாமே இருக்கு. ஸோ அவங்கள அட்டென்ட் பண்ணலாம். ஒன்றும் எந்த லாங்குவேஜ்க்கும் ஒன்றும் ஃபீஸ் கிடையாது. மெயினா அதை சொல்லிட்டு நம்ம ஃப்ரீயா தான். ஏன்னா சில இடத்துல ஃபீஸ் கேட்கறாங்க. அது தெரியாது, ஏன் கேட்கறாங்க தெரியாது. அவங்களுக்கு ஏதாவது செலவு இருக்குமா இருக்கும். ஆனா இன் ஜென்ரல் பார்த்தா யாரும் ஃபீஸ் கேட்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயா தான் படிக்கணும். நம்ம ஒன்லி டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் என்ன படிக்கிறோம், நம்ம ஸ்கிரிப்சர்ஸையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா? இது முன்னாடி படிச்சிருக்கணும். ஏதோ நம்ம அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கல. இந்த வேற கம்யூனிட்டி இல்லைனாக்கா படிச்சுதான் ஆகணும். சண்டேனா மாஸ் போய் தான் ஆகணும். தொழுகை பண்ணோம்னா 4 டைம் தொழுகை பண்ணதான் 4 5 டைமா அவங்க பண்ணதான் வேணும். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நம்ம இதுல கொஞ்சம் லிபரல் தான். சரி, இப்ப பண்ணலையாமா, நாளைக்கு பண்ண, நாளைக்கு பண்ணலையா, அடுத்த மாசம் பண்ணு, இல்லையா அடுத்த வருஷம் பண்ணு, அப்புறம் இல்லாட்டா என்ன அடுத்த ஜென்மத்திலயும் பண்ணிக்க, நோ ப்ராப்ளம். ஆனா என்ன, நமக்கு அதுதான் வேண்டாம். திரும்பி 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 இங்கேயே பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி பண்ணது ரொம்ப கஷ்டம் நமக்கு. மேலோட்டமா பார்த்தா எல்லாம் ஆனந்தமா இருக்கிறா போல இருக்கும். ஆனா அப்படி கிடையாது. லைஃப் இஸ் எல்லாம் ஸ்ட்ரகிள் தான். அதுலயும் நம்ம ஏதோ ஆனந்தப்பட்டுக்கணும். இதுதான் ஆனந்தம்னு நினைச்சது. இதெல்லாம் அப்ப நம்ம அப்படின்னா பெட்டர் டேஸ்ட் நம்ம இன்னும் பார்க்கலன்னு அர்த்தம். இதோட நல்ல டேஸ்ட் நம்ம பார்த்தா இந்த வாழ்க்கையை வெறுத்துடும். அப்போ நல்லா வாழ்ந்து காட்டணும். இந்த மாதிரி நல்லா வாழ்ந்து பகவானுடைய பக்தியோடு வாழ்ந்து நம்ம ஃபைனலி பகவானை போய் சேர்ந்துடணும். ஏன்னா அங்கேருந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் பகவானுடைய பசங்க தான். அங்கேருந்து தப்பி தவறி இங்க வந்ததுனால பிடிவாதம் பிடிச்சுதான் வந்திருக்கோம். திரும்பி போக வழி தெரியாம திரும்பியே இங்க பிறந்து இருந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம படிச்சு நமக்கு லைஃப் மேனுவல். நம்ம இதை படிச்சு நம்ம வாழ்க்கையில அதை உட்கொண்டு இதுல இருந்து நம்ம படிப்படியா மேலே ஏறி போயிடணும் அப்படின்னு. எவ்வளவு சீக்கிரம் படிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இப்போ இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். உங்களோட கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில்ல பகவானுடைய இது தரிசனம். யாரெல்லாம் காலையில பாக்குறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் வரும்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு பாக்கல, நேத்திக்கெல்லாம் பாத்தீங்க இல்லையா, இன்னைக்கு யாருக்கும் முடியல அப்படின்னா நாளைக்கு சண்டே தானே, ட்ரை பண்ணி பாருங்க. ஹோல் டே உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் டே மேபி ரொம்ப ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு பண்ண தெரியுமா இருக்கும். என்ன இப்ப என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. இந்த 18 நாள் கோர்ஸ் முடிஞ்சா என்ன எனக்கு ஒண்ணும் கிடைக்கலையே அப்படிம்பாங்க சில பேர். உள்ளூர அந்த அப்படியே ஒரு அனுபவித்து நம்ம இது பார்த்தாதான் தெரியும். நல்ல லைஃப்ல மாற்றம் வரும். நம்ம வாழ்க்கையில என்னது, நம்மளோட ஆட்டிடியூட்லயே ரொம்ப மாற்றம் வரும். ஓகே, இப்போ அது மங்களாரத்தில நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ இங்க நம்ம கிளாஸ் எப்படி பகவானுடைய மூர்த்தியை இப்படி காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணி அவருடைய அருளை வேண்டி இப்ப இந்த வகுப்பை தொடங்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க பின்னாடி சொல்லுங்க. இதை மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இன்பிட்வீன் பாத்துங்கம்மா அட்மின்ஸ். இது லைவ் போயிட்டு இருக்கு இல்லையா? நான் தைரியமா ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கிளாஸ் எல்லாம் 6 மணிக்கு உள்ள கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் போகும்னு நினைக்கிறேன். இருக்கா மேல ஆன்லைன் தெரியறதா? யூடியூப்னு தெரியுது, லைவ் தெரியுது இல்லையா? தட் மீன்ஸ் இட் இஸ் ஆன். ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், இன்னைக்கு வேற யாரும் படிக்கிறீங்களா?
யாருக்கா விருப்பம் இருக்குன்னா படிக்கலாம், இல்லை இன்னும் அவ்வளவா எங்களுக்கு தெரியாது அட்மின் அப்படி இருந்ததுன்னா அட்மின் படிப்பாங்க, இல்லாட்டா இன்னைக்கு நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கா படிக்கணுமா? இன்னைக்கு நான் படிச்சோம் இல்லாட்டா. ஓகே. ஹரே ஓ, சிவகாமி மாதாஜி வந்திருக்காங்க, இப்பதான் பார்த்தேன் நான் சிவகாமி மாதாஜி. படிக்கணுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அவங்க பிஸியா இருப்பாங்க, ஆக்சுவலி சொன்னாங்க, சும்மா தான் வந்து கேட்கிறேன். ஜீவா மாதாஜி அப்படிதான், காலையில வேலை இருக்கும், சும்மா வந்து கேட்கிறேன் அப்படின்னாங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। அப்படியாக பிரணத்தி முடிச்சோம். நாங்க வந்து இப்ப இந்த வகுப்புல வந்திருக்கோம் 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு என்ன 6வது நாள் வந்துட்டோம். எவ்வளவு குயிக், எனக்கு ரொம்ப குயிக்கா போனா போல தோணித்து. 6வது அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். நீங்க தான் இன்னும் வாயை திறந்துலாம் பேச மாட்டேங்கிறீங்க. இல்ல டிவோட்டிஸும் கொஞ்சம் எல்லாம் இன்டராக்ட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா நம்ம இது ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். ஏன்னா 18 days we are all together. இப்ப நம்ம எங்கேயோ பிக்னிக் போனா கூட யாருக்கு கூடயோ போவோம் இல்லையா, நம்ம வீட்டுல இருந்து தனியா போயிருப்போம், நம்ம யாரெல்லாமோ ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு நாள் 2 நாள்ல பழகிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், தினமும் பாக்குறோம், அந்த மாதிரி. அப்போ அப்படிதான் இருக்கும். நம்ம இந்த இதுவும் அப்படிதான், இந்த ஆன்மீக பயணத்திலயும் அப்படிதான். எல்லாரையும் நம்ம வந்து பக்தர்களா பார்த்து ஒருத்தரும் பரஸ்பரமா பேசிட்டு அந்த மாதிரி இருக்கலாம். பேசினா உலக விஷயம் எல்லாம் கிடையாது, ஆன்மீகத்துல ஏதாவது பேசுவோம். இப்ப அத்தியாயம் 6க்கு வந்துட்டோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தியான யோகம். இப்ப ஒருவனே யோகம் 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 சொல்றாங்களே, என்னதான்னாக்க இன்னைக்கு தெரியும். அது யோகம்னா எக்ஸாக்ட்லி என்னதுன்னு சொல்லிட்டு தெரியும். சோ தியானம்னா என்னது? பகவானை நினைக்கிறது தான். யோகம்னாலும் அதே தான், ஒரு வேர்டு தான். யோகம்னா அந்த மாதிரி நினைத்து பண்றது, ஒரு செயல் பண்ண கர்ம யோகம். அந்த பகவானை நினைத்து படிக்கிறோம், இல்ல ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கணும்னா இது ஞான யோகம், நாலேஜ் கெயின் பண்றோம். பக்தியா நம்ம எல்லாம் பண்றோம் அப்படின்னா பக்தி யோகம், பக்தி கர்ம யோகம், கர்ம பக்தி யோகம் எல்லாம் சொல்லலாம். இப்ப வந்து தியானத்தை பத்தி உள்ள டோட்டல் இது இந்த சாப்டர் இஸ் ஃபுல் ஆஃப் அபவுட் தட். அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவருடைய தெய்வீகாருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இது படிக்கிறோம். இப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? ரிப்பிட்டேஷன் ஆஃப் 3rd chapter.
கர்ம சந்நியாச யோகா. இந்த மாதிரி கர்மா பண்ணும், ஆனா சந்நியாசம் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போகணுமா? இல்ல வேண்டாம் வேண்டாம், வீட்லயே இருக்கலாம், எல்லா வேலையும் பண்ணலாம். ஆனா மனதளவுல நம்ம சன்னியாசம் மாதிரி என்னது, விருப்பு வெறுப்புகள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு. சவுந்தர பாண்டியன், ஹரே கிருஷ்ணா. ஏதோ வேணுமா? ஏதோ சொல்லணுமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஸ்லோகம் படிக்க போறீங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவர் பண்ணி பார்க்கறான்னு நினைக்கிறேன். ஓகே. சோ அர்ஜுனனின் குழப்பம், செயலை துரத்தல் அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமா? இப்போ ஏதோ பகவானே சொல்லிட்டார், வேர்டிக்ட் அவரே கொடுத்துட்டார். ஃபைனல் என்ன, நீங்க வந்து பக்தியோட வேலை பண்ணுங்க, உங்க டியூட்டி எல்லாம் பண்ணுங்க, ஆனா என்னை நினைத்து பண்ணுங்கன்னு அவருக்கு தெரியும். இந்த மாதிரி குகையில உட்கார்றதும் மலைக்கு மேல போய் உட்கார்றதும் எல்லாம் உங்களால முடியாது. வீடு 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 நம்ம எல்லாம் வந்த பாசத்துலதான் இருக்கோம் நம்ம. ஆனாலும் பற்று இல்லாம இந்த மாதிரி பழகி நம்ம வந்து வீட்டிலேயே இருந்தா இந்த மாதிரி துறவு மனப்பான்மையோட இருந்தோம்னா நல்ல பக்குவப்பட்டு விடும். அதே நமக்கு வந்து நல்ல ஒரு என்னது முக்தி கிடைத்த நிலை மாதிரி நமக்கு வந்துடும். முக்தினா என்ன அர்த்தம், எல்லாம் அப்படி பரமானந்தத்துல இருப்போம், ஒன்னும் ஆசை இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அந்த லெவல்ல நம்ம வீட்டிலேயே இருக்கும் போதே வந்துடும். கர்மபந்தத்திலிருந்து ஒருவரை விடுவிக்கும் நிஷ்காம கர்மயோகம். பகவானை நினைத்து எல்லாம் பண்ணும்போது என்னது, கர்ம பந்தத்துல நம்ம விழமாட்டோம். கர்மபந்தம்னா என்னது, எது செய்திருந்தாலும் நமக்கு ஒரு ஆப்போசிட், ஈக்குவல் ஆப்போசிட் ரியாக்ஷன். நம்ம என்ன பண்ணாலும் எதிர் இதா வரும், என்னது ரியாக்ஷன் வரும். நல்லது பண்ணாலும் அதுக்கு ஒரு புண்ணியம் வரும், கெட்டது பண்ணா பாவம் கிடைக்கும். அது ரெண்டுமே இல்லாம நம்ம இருக்கணும்னா எப்படி, நிஷ்காம கர்மயோகம். பகவானை குறித்து அது நேற்றுக்கு 2 ஸ்டோரியும் பார்த்தோம் நம்ம. இது நிருகா மகாராஜாவோட ஸ்டோரி பார்த்தோம். அவரோட ஒரே இது நல்லவர் தான், எல்லாம் தானம் எல்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார். ஆனா என்ன, பகவானை நினைக்காம பண்ணனால சாபம் கிடைத்தது, அதனால கஷ்டப்பட்டார். சோ அவர் புரிஞ்சு போயிடுத்து, அவர் என்ன தப்பு பண்ணார்னு சொல்லிட்டு அது புரிஞ்சு கொடுத்த சாபம் கிடைச்சப்பறம். அது முன்னாடி தெரிஞ்சிருந்தாலும் பழிச்சிருப்பாரு. ஆனா அவர் வந்து அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டார். நம்ம இதுல இருந்து என்ன எடுத்துக்கணும்னா, நம்ம ஓ அப்படியா, அப்ப நம்ம இனிமே வந்து எது பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்ணணும். இப்ப இந்த கிளாஸ்க்கு வரோமா, ஒரு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு நம்ம கிளாஸ்ல நுழையணும். எது பண்றோம், ஏன்னா இதுவும் பகவானாலதான் நமக்கு வந்து அருள் கிடைச்சிருக்கு. எவ்வளவு பேர் வரமாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு ஆசையா தானே அப்ளை பண்ணிருப்பாங்க இல்லையா. வர முடியாத சூழ்நிலை ஏதோ ஒண்ணு இருக்கும். ஒண்ணு இல்லையா, தூக்கம். பகவான் வந்து நல்ல ஒரு தமோ குணம் வந்து நல்லா தூங்குப்பா அப்படிங்கன்னு நல்லா தூங்கிப்பா. அப்புறம் என்ன, 7 மணி ஆயிடுத்தா, 7:30 மணி ஆயிடுத்தா, நான் இன்னைக்கு கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன், டெய்லி கிளாஸ் மிஸ் பண்றேன் அப்படிம்பாங்க. நமக்கே வர முடியறது ஏன்னா பகவானுடைய அனுகிரகம் இருக்கு. நமக்கு ஏதோ ஒரு நல்ல சுகிருத்து இருக்கு, அதனால நம்மளால வர முடியுது. எஸ். அப்புறம் பரம்பொருளின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. இப்ப நமக்கு வந்து இந்த இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருக்கோமே, திரும்பி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு, அதுல இருந்து விடுதலை எப்படி கிடைக்கும், பகவான் மீது கவனம் செலுத்தணும், பகவானை நினைக்கணும், பகவானுடைய நாமம் சொல்லணும். நம்ம சொல்ல தெரியலையா, காதால இந்த மாதிரி கேட்கலாம். கிளாஸ் அட்டென்ட் பண்ண காதால கேட்டாலே நமக்கு வந்து இதுதான். ஏன்னா அதுதான் ஸ்கிரிப்சர்ஸே சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் என்னது, சிரவணம்னா காதால கேட்கறது. அதுதான் பெரிய டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிறாங்க. பகவான் தொண்டு புரியறதுல ஏற்றும் பெஸ்ட் எதுனா காதால கேட்கறது. சும்மா இங்கே கேட்டு விடுறது அப்படி கிடையாது, கேட்டு உட்கொள்றது. அதே அப்புறம் அது கேட்டுட்டோம்னா அப்புறம் வாயால சொல்ல ட்ரை பண்ணுவோம். அப்ப என்னது, இது கீர்த்தனம். அப்புறம் பகவானை நினைக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும். எல்லாம் வரும்போது ஒரு சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். அப்புறம் அமைதி சூத்திரம் பார்த்தோம், பகவான் எப்படியெல்லாம் நினைத்து நமக்கு வந்து அப்படி ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஸ்லோகம் இருந்தது. இன்னைக்கு வந்து அஷ்டாங்க யோக முறைகள் அது வந்து பார்க்க போறோம். அஷ்டாங்க யோகம்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு. அஷ்டாங்க யோக முறையை அர்ஜுனன் நிராகரிக்கிறான். எந்த எந்த ரீசன்னால நிராகரிக்கிறான், ஏன்னா அவன் பெரிய வில்லாளி போராளி எல்லாம் எல்லாம் கான்சென்ட்ரேஷன் அவ்வளவு இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைய என்ன சொல்றான், என்னால முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறான். சோ ஏன் பக்தி யோகம் மற்ற யோகங்களை விட மிக உயர்ந்தது, பிகாஸ் ரொம்ப எளிமை. பக்தி பண்றது ரொம்ப ஈஸி. இப்ப நம்ம இந்த அஷ்டாங்க யோக முறையெல்லாம் பார்த்தப்புறம் அப்பப்ப இவ்வளவு எல்லாம் யார் பண்ணுவா. அர்ஜுனன் நிராகரிக்கும் போது நம்ம என்னைக்கும் நிராகரிச்சிடுவோம். நான் அர்ஜுனா அவ்வளவு நல்ல போக்கஸ்டு பர்சன், அவருக்கே அது கஷ்டம்னா நமக்கு எல்லாம் முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டம் தான். பண்றவங்க இருக்காங்க, நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு எல்லாம் நமக்கு கஷ்டம் தான். அதை விட நம்ம பக்தி யோகம் பண்ணி பகவானை அடைஞ்சு விடலாம். நிறைய பாதை இருக்கு, ஒரு தார் ரோடு, ஒரு சிமெண்ட் ரோடு, ஒரு குழியும் பள்ளமும் இது மாதிரி இருக்கு, அது மாதிரி ஒரு இந்த ரோடு, மண் ரோடு, எப்படி போவோம், டெஃபினெட்லி வில் சூஸ் அ ரோட் விச் இஸ் ஸ்மூத்தர் இல்லையா. அந்த மாதிரி நம்ம வந்து பக்தி யோகம் அந்த மாதிரி ரொம்ப ஸ்மூத்தா மேல போயிடலாம். சோ அதனால நம்ம வந்து பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. இப்ப யோகாங்கிற பேர்ல இப்ப தான் நம்ம இதுல நிறைய பாக்குறோம். அது இப்ப பிகம் மணி மேக்கிங் பிசினஸ் ஆயிடுது. யோகா சென்டர் அப்படி இப்படின்னு. இப்ப இந்த ஒரு ஆள் இந்த பனி விழுந்த மலை பக்கத்துல வெறும் காலு, உடம்புல துணி கிடையாது, அவன் வந்து இந்த மாதிரி தலை காலு இப்படி எல்லாம் வச்சுட்டே இருக்கான். இந்த சக்கராசன், திஸ் இஸ் கால்ட் சக்கராசன் இன் யோகா. ஓகே. சோ அந்த மாதிரி அவன் எவ்வளவு நேரம் இருக்க முடியும், அவன் யூ திங்க் ஐ வில் பி வெரி கம்ஃபர்டபுள், கையெல்லாம் மரத்து போகாது, காலெல்லாம் மரத்து போகாது ஆகும். ஆனா அந்த யோகாங்கிற பேர்ல இப்படி இருக்கானா, பகவான் இவ்வளவு நேரம் தான் நினைக்க முடியும். யோகானா பகவான் நினைக்கணும், அவனால் நினைக்க முடியுமா, முடியாது. ஆனா பாக்குறவங்களுக்கு நம்மள மாதிரி இப்ப பகவத்கீதா எல்லாரும் படிச்சுட்டு வரது இல்லையா, படிக்காதவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா
எவ்வளவா அழகா யோகா பண்றான் பாவம், எவ்வளவு நல்லா பண்றான் இந்த பனி இதுல, நம்ம ஸ்வெட்டரும் ஷாலும் போட்டு போய் இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரமிச்சு போய் பணம் வேணா கொடுப்போமா இருக்கும். முட்டாள்தனம்னு அர்த்தம். நம்ம முட்டாள் அப்படின்னு அர்த்தம். அவன் பாவம் ஏழை, அவன் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு பண்றான்னு இருக்கும். அதே போல தலையை வந்து இந்த நிலத்துக்குள்ள போட்டு இப்படி பண்ணா கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்துருப்போம். ஓ, என்ன பெரிய யோகா பண்றான், யோக சித்திகள்லாம் இருக்கு அப்படின்னு நினைப்போம் நம்ம. ஆனா இதெல்லாம் யோகா கிடையாது. அப்போ இதெல்லாம் யோகாவா கட்ட இதெல்லாம் கிடையாது. இதான் இப்படிதான் அவன் வந்து இந்த மாதிரி தலை குப்புற நின்று இது ஷிர்சாசன் அப்படிம்பாங்க இல்லையா. யோகால இது ஒரு ஒன் ஆஃப் இது ஷிர்சாசன் அப்படின்னு. இதுக்கெல்லாம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நிற்பாங்க, திரும்பி வருவாங்க, காலை தூக்குறது கை தூக்குறது இதெல்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் என்னது யோகாங்கிற பேர்ல அதெல்லாம் சொல்றது தப்பு இல்லையா. அதுதான் நீ சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க இப்போது இல்ல. பட் அந்த மாதிரி பண்ணும்போது என்னது பகவானை நினைக்கணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு பாக்கி வேணும் கையை தூக்கினேன் காலை தூக்கினேன் அந்த மாதிரி பண்றது தப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ஷிர்சாசன். பட் அதெல்லாம் யோகா இந்த மாதிரி பண்றது யோகா கிடையாது. இதேதான் தலையை கீழே போட்டு இவன் ஷிர்சாசன் பண்றான், ஆனா தலை வந்து கிரவுண்டுக்குள்ள இருக்கு. இப்படி எல்லாம் எந்த யோகா இதுலயும் சொல்லவே இல்லை. யோகான்னு பத்தஞ்சலி யோகா, ஹட்ட யோகா என்னெல்லாமோ யோகால சூத்திரங்கள்லாம் இருக்கு. அந்த ஆச்சாரியர்களும் இந்த மாதிரி சொல்லவே இல்லை. ஆனா இவங்களாவே ஏதோ கிரியேட் பண்ணி நான் அதை பண்ணி காட்டுறேன் இதை பண்ணி காட்டுறேன், ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லப்படாததையெல்லாம் பண்ணி நான் யோகா பண்றேன் அப்படின்னா பாக்குறவங்களா ஐயோ பாவம்ல நல்ல யோகா பண்றான்ல, நம்மளால முடியாது. சரி பணம், அதான் அவன் சாக்கு பையன் வச்சிருக்கானே, பணம் போடுறதுக்கு தான் வச்சிருக்கான். ஒரு ஏழை பாவம் அவன் வந்து அப்படி ஒரு தொழில், ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு யுக்தி பண்றான். அப்படி வேணா ஏழை பாவம் நினைச்சுன்னா கொடுக்கலாமே தவிர இந்த மாதிரி யோகாவா இப்படி எல்லாம் யோகா பண்ணுமாலாம் நினைக்க கூடாது. இவன் என்ன பண்றான், ஒரு கால் கீழே ஒரு கை கீழே இப்படி எல்லாம் மாட்டிண்டு எப்படாப்பா நான் ஸ்கிரீன்ஷாட் என்னது போட்டோ ஷூட் ஆயிடுத்தா, இப்ப காலு கீழே வைக்கணும் எனக்கு ஆத்தாலும் வலிக்கிறது சீக்கிரம் ஆயிடுத்தா, உன்னோட நல்ல ஷோ இதெல்லாம் போட்டோ எடுத்துட்டியா, இப்ப காலை கீழே வைக்கணும் கை கீழே வைக்கணும் தான் பார்த்துட்டு இருப்பனே தவிர கான்சென்ட்ரேஷன் எங்க இருக்கும். வலி இருக்கும், காலு வலி இருக்கும், அது பேலன்ஸ் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு இதுல இருப்போம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அவனால இருக்க முடியும், ஃபியூ மினிட்ஸ் வேணா இருப்பனா இருக்கும். பட் இது யோகாங்கிற சொல்லலாமா நம்ம, இது அல்லது இது யோகாவா? டெஃபினெட்லி இது திஸ் இஸ் நாட் யோகா. இப்ப பியர் யோகா இதெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு, ஃபாரின் கண்ட்ரில இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கோம். இப்ப இந்த இந்த இதுலயும் வந்தாச்சு. நம்ம ஏன்னா எனி திங் இன் ஃபாரின் அதான் சிவிலைஸ்டு சொசைட்டி நினைச்சு நம்ம காப்பி பண்றோம். அது உடையா இருக்கட்டும் இதா இருக்கட்டும். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹா இந்தியாவா, இந்தியாவில எவ்வளவு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, என்ன ஒரு கூட்டு குடும்பம் இருக்குல்ல, எவ்வளவு கோயில் இருக்கு இல்லையா, எவ்வளவு இவங்க ஆன்மீகத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க இங்க வந்து நம்மளோட கல்ச்சரை படிச்சுன்னு போறாங்க. அவங்க வந்து நிஜமாவே அவன் லைஃப் என்னதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு போறாங்க. நம்ம என்ன பண்றோம், அவங்க துணி கிழிஞ்ச துணி எல்லாம் போட்டு நாங்க அப்படிதான் ஒன்னும் விளையாட்டு பூமி அது. அவங்க கிழிஞ்சதையும் கேண்ட் ஃபுட்டும் தான் சாப்பிடணும். அதை நம்ம காப்பி பண்றோம். நம்ம அழகா வளையும் அந்த மார்க்கெட்ல போயிட்டு வாங்க கேண்ட் ஃபுட் எல்லாம் என்னது நல்லமா பேர் வருமே அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கோம். தப்பு தப்பா எல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கோம் அவ்வளவுதான். சோ இது அப்ப பியர் யோகா எல்லாம் ஒரு யோகாவா? இல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை மேல வச்சுட்டு அது ஆட்டுக்குட்டி சும்மா நிக்காது, ஆடு இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, கால் இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கும். இவங்களுக்கு மசாஜிங்கா இருக்கும். சோ மசாஜ் சென்டர் வேணா போடலாம் பேரு, இது ஒரு ரிலாக்ஸிங் சென்டர் ஏதோ ஒண்ணு பேர் போடலாம். ஆனா யோகாங்கிற பேர்ல இந்த மாதிரி பண்றது இது யோகாவா? டெஃபினட்டா இதுவும் யோகா இல்லை. அப்ப இதுவும் என்னதான் யோகா அப்போ? சோ இந்த மாதிரி சேர் யோகா வந்து இப்போ ஐடி கம்பெனில எல்லாம் அப்பா கழுத்து வலிக்கிறது, ஏன்னா அப்படியே கம்ப்யூட்டர் பார்த்து பார்த்து ப்ரோக்ராமிங் பண்ணி பண்ணி அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருப்பாங்க சொல்லிட்டு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க. அங்க வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க, காலை கை இப்படி எல்லாம் சேர்ல உட்காந்துட்டே நீங்க யோகா பண்ணலாம் அப்படின்னு. பட் திஸ் இஸ் நாட் அகெயின் யோகா. இது என்னது ஒரு ரிலாக்ஸிங், மைண்ட் ரிலாக்ஸிங், ஒரு பாடி ஃபிளெக்சிபிலிட்டி ஸ்டிஃபா இருக்கும், அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு மசில் ரிலாக்ஸ்க்கு வேணா பண்ணலாம். ரெக்ரியேஷன் ரூம் அப்படி வேணா போடலாம். அல்ல இந்த மாதிரி ஸ்குவாட்டிங் அண்ட் இந்த மாதிரி வளையறது எல்லாம் இருக்கே இப்பெல்லாம். இதெல்லாம் என்னது டோனிங் ஆஃப் மசில்ஸ் நல்லா டோன்டா இருக்கும். இதெல்லாம் பண்ணா நல்ல ஒரு கிரிப் இருக்கும், ஒரு மசில்ஸ்க்கு ஒரு இது இருக்கும், ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்படி வேணா நீங்க போடுங்க. ஆனா இது யோகாங்கிற பேர்ல இந்த மாதிரி சீட் பண்றது நம்ம வந்து போய் மாட்டிக்க கூடாது. இதுதான் யோகாவா அப்படின்னு சொன்னா இதெல்லாம் யோகா கிடையாது. அப்புறம் என்னது இந்த மாதிரி நிறைய புக்ஸும் விற்கிறாங்க. என்னது யோகா ஃபார் மென்டல் அண்ட் பிசிக்கல் ஹெல்த், பிரெக்னன்சி யோகா, வெல்னஸ் யோகா, பேக் யோகா, டெஸ்க்டாப் யோகா, யோகா சீக்ரெட் ஃபார் பிசினஸ் சக்சஸ். என்னன்னு இந்த மாதிரி யோகா பண்ணா பிசினஸ்ல சக்சஸ் ஆகும். அவன் எழுதுறான் ஏன்னா அவனுக்கு தெரியும் முட்டாள்கள் நம்மள மாதிரி உழுவான் வாங்குவோம். அது என்ன அப்படி இருக்கு, பிசினஸ் பண்றேன்னா சக்சஸ் ஆகல, சரி இந்த புக்கை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். அது அவங்களுக்கு தெரியும் முட்டாள்கள் நிறைய பேர் இருக்கா, வாங்குவா நான் எழுதி ஒரு பிரிண்ட் பண்ணி வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாம் யோகாங்கிற பேர்ல பண்றதுதான் தப்பு. நீங்க வேற என்ன வேணா பேர் போடலாம். சேர் யோகா, யோகா ஃபார் கேட்ஸ், பூனைக்குட்டிக்கு ஒரு யோகா, வெயிட் லாஸ் யோகா, ஆபீஸ் யோகா, டென்ஷன் பாஸ் பார்த்தா எனக்கு கத்துவோம் டார்கெட் முடியல அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் பண்ணா பாஸ் கத்த மாட்டானா? பாஸ் கத்ததான் செய்வோம். ஆனா நான் போய் கூலா இருப்பேன். என்னது என் மேல ஒட்டல, என்ன சொல்றா, இந்த காலையில வாங்கின இந்த காலையில விட்டுட்டேன், நான் பண்றதுதான் பண்ணுவேன். அந்த ஆட்டிடியூட் நம்ம மாறும்.
சோ ஆபீஸ் யோகா இது மாதிரி தலை குப்புற இருந்ததுனாக்கா எல்லாம் பிளட் சர்க்குலேஷன்லாம் சரியாயி அப்படியெல்லாம் நினைச்சு யோகா பண்றாங்களாம். சோ இதெல்லாம் அப்புறம் என்ன டென்னிஸ் யோகா அந்த மாதிரி எல்லாம். அப்ப அதெல்லாம் யோகாவா? அதெல்லாம் யோகாவே கிடையாது. அப்ப என்னதான் யோகான்னா அஷ்டாங்க யோகா முறையை நம்ம பார்க்கலாம். அதுதான் யோகா அப்படின்னு. அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம் செய்யறது. அதுக்குதான் தியானம் சொல்லுவாங்க. சரி, உட்கார்ந்த நிலைகள், உட்கார எப்படியோ உட்காந்து இப்படியெல்லாம் நம்ம இப்ப நம்ம கிளாஸ் யாரும் எப்படி படுத்துன்னு போய் கேட்கறீங்களா, உட்காந்து இந்த மாதிரி கேட்கறீங்களா தெரியாது. ஆனா எப்பவுமே ஒரு கிளாஸ் அட்டென்டிவா இருக்கணும்னா நம்ம பேக் போன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். ஏன்னா நம்ம சுவாசம் விடுறது ஆக்சிஜன் வந்து கிளீனா அது சர்க்குலேஷன் ஆகணும். எங்கேயும் அது வந்து அப்படின்னு என்னது என்ன சொல்லுவாங்க, நிறுத்தி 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 அப்படி தடஸ்தமா எல்லாம் போகக்கூடாது. சீரா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம பாடி பேக் போன் வந்து ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாமே இருக்கும். நம்ம அலர்ட்டாவும் இருப்போம். இப்படி கொஞ்சம் சரிஞ்சுன்னா போறோம், 2 நிமிஷத்துல அப்படி கண்ணு மூடிடும். ஏன் இப்ப நீங்க பேசுறதும் இல்லையா, நான் ஒருத்தியோட என்னோட மாத்திரம் வாய்ஸ் கேட்கும்போது என்ன இருக்கும், அப்படியே லல்லபி மாதிரி இருக்கும். அப்படியே கண்ணு மூடும். சொற்பொழிவுல பாக்கலாம், நிறைய சொற்பொழிவுல எல்லாம் அப்படி இப்படி கேட்டுட்டே இருப்பாங்க. அப்படியே கேட்டுட்டே அவங்க கண்ணு மூடிடும். கேட்டுட்டு இருப்பாங்க, காது வேணா கேட்கும். அப்புறம் அடுத்த நிலையில என்னது, காதும் மூடிடும். அப்படியே சொப்ன லோகத்துல போயிடும். சோ அப்ப ஏன்னா அந்த ஆக்சிஜன் சர்க்குலேஷன் சரியில்லை. அப்ப அதுக்கு என்ன பண்ணும், நல்லா ஸ்ட்ரெயிட்டா உட்காரும். ஐ திங்க் இப்ப எல்லாரும் அப்படி உட்கார்ந்து இருக்கேன்னு நினைக்கிறேன்னா, அப்புறம் சரிவு உட்கார்ந்த நிலைகள், காற்றின் உள் சுழற்சியின் இயக்கங்களை கட்டுப்படுத்துதல். இந்த நோஸ்ட்ரில் இந்த மூக்கோடு இந்த துவாரத்துல இருந்து என்னது பிரீத் பண்றோம், காற்று எல்லாம் உள்ள போடுது, உள்ள ஃபில்டர் ஆகுது, ஆக்சிஜனை வச்சுட்டு பாக்கி எல்லாம் காற்று இந்த இந்த நாஸ்ட்ரல்ல இருந்து வெளியில வரும். திரும்பி இந்த நாஸ்ட்ரல்ல இருந்து போய் இந்த நாஸ்ட்ரல்ல விட்டு இப்படி சீரா இருக்கணும். இது சந்திர நாடி, இது சூரிய நாடி, அதெல்லாம் சமத்துவத்துல கொண்டு வரும்போது என்னது, கோல்டு. இந்த ரொம்ப சூரிய நாடியில இருந்ததுன்னா ரொம்ப இது இருக்கும். சூரிய நாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா பிளிஸ்டர், இந்த வாயில புண்ணு இதெல்லாம் வரும். அதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் சில பேர் எப்பவுமே கோல்டு காஃப் இருந்துட்டே இருக்கும், அது சந்திர நாடி ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படி. சோ ரெண்டுமே சீரா இருந்ததுனாக்கா கோல்டு எல்லாருக்கும் வரப்போல நம்ம காமன் கோல்டு தானே வரும், ஆனா போயிடும். அது சின்ன சின்ன ஏதோ வாயில புண்ணு இல்ல மூஞ்சில எல்லாம் அந்த இது வருமே, ஹீட் பாயில்ஸ் எல்லாம், சோ அதெல்லாமும் போயிடும். வரும் போகும் வரும் போகும். ஏன்னா சீரா நம்மளோட பிரீத்திங் எக்ஸசைஸ் ஆல்சோ ஷுட் பி இம்பார்ட்டன்ட். அதுதான் பிராணாயாமம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அது. சோ அதுவும் பண்ணணும். அப்புறம் காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் சுய ஒழுக்கத்தை உள்ளடக்கியது. இது இதுல கொடுத்திருக்கு, பாகவதத்திலேயே கொடுத்திருக்கு. நம்ம பாகவதத்துல என்ன கொடுக்கல, எல்லாம் கொடுத்திருக்கோம். சோ அதனாலதான் இது அடுத்த லெவல். நம்ம வந்து இது அடுத்த லெவல்ல இம்மிடியட்டா அடுத்த லெவல்ல அப்புறம் நம்ம கரிக்குலம்ல இருக்கு பாகவதம். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க எல்லாம் இதே பாதையில போயிட்டே இருக்கும்போது நல்லா அனுபவிக்கலாம். சோ 2வது கேண்டோல 5th சாப்டர் 16வது ஸ்லோகத்துல கொடுத்திருக்கு. சோ அஷ்டாங்க யோக முறையில என்னெல்லாம் இருக்கு, யமம் வெளிப்புற பண்புகள், நியமம் உட்புற பண்புகள். இதெல்லாம் என்னது அப்படின்னா உள்ள வரும். அடுத்த ஸ்கிரீன்ல அதான் இதோட எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. அப்புறம் ஆசனம், எப்படி உட்கார்றது, உட்காரும் விதம், தியானம் பண்றது, பிராணாயாமம் மூச்சு பயிற்சி இப்ப சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி. அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். அப்புறம் தாரணா, தாரணங்கிறது கவனத்தை ஒருமித்தல். கவனிச்சுக்கணும், நல்ல கான்சென்ட்ரேஷனோட அப்படி போக்கஸ்டா. அர்ஜுனனோட சொன்னேன் இல்லையா, சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி அவன் ரொம்ப போக்கஸ்ட். ஒரு பொம்மை வச்சிருக்காங்க, அதோட பறவை, ஒரு பறவை இருக்கு, அதோட லெஃப்ட் ஐல அடிக்கணும், இடது கண்ணு அடிக்கணும் அப்படின்னா, பாண்டவர்கள்லாம் வராங்க, கௌரவர்கள்லாம் எல்லாம் படிக்கிற துரோணாச்சாரி எல்லாம் கேட்கறான், என்ன தெரியுது, அது தெரியும், வேற என்ன தெரியாது, இது தெரியுது, அது தெரியுது. சரி இப்போ இவங்க எல்லாம் தேரவே இல்ல பரீட்சையில அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனோட டேர்ன் வரும்போது என்னப்பா தெரியறதுன்னா, கரெக்டா அந்த மரத்தோடு அந்த கிளையில அந்த பறவை இருக்கு, அந்த பறவையோட கண்ணு தெரியறது, அந்த கண்ணோட லெப்ட் இடது கண்ணு தான் தெரியறது. அந்த கண்ணு வேற என்ன தெரியறது, வேற ஒண்ணும் எனக்கு தெரியலங்கிற. திரும்பி திரும்பி கேட்டாலும் அது அது மாத்திரம் தான் தெரியறதுன்னு. ஏன்னா இஸ் போக்கஸ்ட், எதுல அவனுக்கு என்ன இலக்கோ அதுலயே அவன் போக்கஸ்டா இருக்கான். அவனால ஜெயிக்க முடியும். அதே போல அவனோட இதுலயும் நம்ம ஐ திங்க் ஐ டிஸ்கஸ் இல்லையா, நம்ம இது சுயம்பரத்துலயும் அப்படிதான். அந்த மேல வந்து மீன் சுத்தின்னு இருக்கும். அது வந்து ஒரு இது வீல், இந்த ஸ்பைக் உள்ள ஸ்பைக்னா வீல்னா சும்மா அப்படி சக்கர மாத்திரம் இருக்காது, நடுவில் இப்படி இப்படி இந்த பார்ஸ் எல்லாம் இருக்குமே அப்படி அது சுத்தின்னு இருக்கு. அந்த மீன் அடிக்கணுமா, எப்படி அடிக்க முடியும், இப்படி பார்த்து அடிக்கிறதே முடியாது. அவன் எப்படி அடிக்கிறானா, கீழே வந்து பிம்பம் இருக்கு, தண்ணி இருக்கு, அந்த தண்ணியில அந்த பிம்பம் ரிஃப்ளெக்ஷன் தெரியறது, அதை பார்த்துன்னு இப்படி அடிக்கிறான், அடிச்சு முடிக்கிறான் அவன். அவ்வளவு ஃபோக்கஸ், ஹி நோஸ் வென் தட் ஸ்பைக் வில் இப்படி பண்ணி அவர் வரும்போது அந்த நடுவுல நான் இங்கே போட்டு கரெக்டா அது போகும்போது அந்த இது மாறி இருக்கும், அந்த அந்த கேப் வந்திருக்கும், அந்த கேப்ல இருந்து அந்த மீனை வந்து நான் அடிச்சு விடலாம், அந்த மாதிரி ஃபோக்கஸ்ட். அதுதான் தியானம், டோட்டலி கான்சென்ட்ரேட்டிங், தியான நிலை உட்கொணர்தல். அப்புறம் என்னது, சமாதி. மூச்சு எடுக்கிறோமான்னு கூட தெரியாம நிறைய ஆச்சாரியர்கள் நம்ம பார்க்கலாம் இல்லையா, இந்த ராகவேந்திர சுவாமி எல்லாம் பார்த்து நம்ம கேட்டிருக்கோம் லிஸ்ட்.
அவெல்லாம் அப்படியே சமாதி நிலையில போயிட்டாங்கன்னா அவங்க மூச்சு விடுறதையே மறந்துட்டாங்க. அப்படியே சமாதியில போய் அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க பகவான். சோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் தான் ஒரு அதாவது அஷ்டாங்க யோகம் 8 முறைகள். இந்த அஷ்டாங்க யோகால இந்த 8 இந்த நம்மளால எவ்வளவு பண்ண முடியும் பாக்கலாம். சோ இப்போ இது டீட்டெயிலா பார்க்கலாம். அஷ்டாங்க யோகா என்னது? யோகா என்பது வெறும் உடற்பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. யுஜ்யத்தே அனேன இதி யோக. யுஜ்ங்கிற அதுல இருந்து வந்த இதுதான் என்னது மீனிங், ஃபுல் சென்டென்ஸ் தான் அது. யுஜ், அந்த யுஜ்ல இருந்து தான் யோகாங்கிற வந்தது. யுஜ்யத்தே அனேன இதி யோக. அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது. எப்படி இப்படியே ஒன்றிடுவோமா? நம்மளும் பரமாத்மா சேம் ஆயிடுவோம், அப்படி கலந்துடுவோம்? ஒன்றிணைவது மனதார ஒன்றிணைவது. இப்ப நீங்க கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, மனசார எங்க இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லாரும் வகுப்புல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி இருந்தாதான் புரியும் இல்லையா? சோ ஒன்றிணைப்பதுனாக்கா அப்படி பிணைப்பது, இணைவது, அந்த மாதிரி மனதார இணைவது. சோ அஷ்டாங்க யோகா என்பது யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை, பகவானின் வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் நினைக்கும்படி 8 படி செயல்முறை முறையாகும். அந்த 8 படிகள் இருக்கு. சோ முதல் படி என்னது? யமா. யமா எனப்படும் முதல் உறுப்பு உண்மை பேசணும், அஹிம்சையா இருக்கணும், யாரையும் ஹிம்சப்படுத்தக்கூடாது. மனதாலையும் சரி, வார்த்தைகளாலும் சரி, கைகளாலையும் சரி, காலு வாட் எவர் ஆக்ஷனாலையும் சரி, மனதளவிலையும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். பேராசைப்படக்கூடாது. கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல் ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளது. இது யமா. அவுட் சைட்லயே ஹவு யூ ஹவ் டு பிஹேவ், அந்த மாதிரி. நியமா உள்ள எப்படி எனப்படும் 2வது உறுப்பு சுய உணர்வு. நான் யார்? நான் ஒரு ஆஃப்டர் ஆல் ஆத்மா. இந்த உடம்பு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்ப நான் பாயா இருக்கேன், கேர்ளா இருக்கேன் அப்படின்னா இது உள்ளே ட்ரெஸ். அடுத்த ஜென்மத்துல நான் பன்னியா போவேனா குரங்கா போவேன்னு தெரியாது. போன ஜென்மத்துல எப்படி இருந்தேன், காக்காவா இருந்தேன்னா குருவியா இருந்தேன்னா தெரியாது. இந்த ஜென்மத்துல நான் மனிதனா இருக்கேன். அந்த மனிதன்லயே நான் பெண்ணா இருக்கேன், இல்லை ஆணா இருக்கேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு உணர்வுல நம்ம இருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நியமா. சுய உணர்வு. நான் யாரு? நான் ஆஃப்டர் ஆல் ஆத்மா தான். இது உடல் என்னுடைய ஒரு சட்டை மாதிரி. அப்புறம் தவம். பகவான் என்ன எடுத்து தவம் புரியாது. தவம்னா டிட்டர்மினேஷன். இப்ப டெய்லி இப்போ 18 days கோர்ஸ் நான் வருவேன் அப்படிங்கிற ஒரு இதுல வந்திருக்கீங்க இல்லையா? எல்லாரும் வரீங்களே, அதுதான் தவம். எஸ், கம் வாட் மே, ஐ வில் அட்டெண்ட் த கோர்ஸ். அப்புறம் இந்த மனநிறைவு, யூ ஃபீல் சாட்டிஸ்ஃபைட் ஆல்சோ. அப்புறம் வழிபாடு, அது எப்படி நம்ம வழிபடுறது, பகவான் எப்படி வழிபடுறது, இது பாக்குறோம். மற்றும் தூய்மை நம்ம நேற்றுக்கே பார்த்தோம். இது அகத்தின் தூய்மையான இது புறமும் தூய்மையா இருக்கணும் ஆகியவற்றை கொண்டுள்ளது நியமா. அடுத்தது என்ன? ஆசனா. ஆசனா தான் நம்ம சொன்னோம். எப்படி? உட்காரம் தோரணை எனப்படும் 3வது உறுப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ்லயே எப்படின்னா இப்படி உட்காந்துப்போம், அப்புறம் இப்படி பண்ணுவோம், அப்படி இப்படி சரி கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம், படுத்துட்டே கேட்கலாம், அப்படி கண்ணை மூடிண்டே கேட்கலாம். அப்புறம் இப்படி என்ன 6:45 எடுத்து 7 மணி எடுத்தா நடுவுல என்ன சொன்னாங்கன்னே தெரியல, கண்ணை மூடி எடுத்து அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஒரே ஸ்திரமா என்னது நிதானமா கேட்டு இருக்கணும். சரி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இப்போ ஒரு கிளாஸ் இருக்குன்னா ஒரு 1 hour 1.5 hours அப்படின்னா அந்த பீரியட்ல நம்ம ஸ்திரமா உட்காந்துட்டு கேட்கறது, புலன்களை எல்லாம் வச்சு நல்லா கேட்கறது, நிலையாகவும் சௌகரியமாகும். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒத்த காலில் நின்றுட்டு கேட்கறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இது அசையாமல் உட்காரும் தோரணை. கான்சென்ட்ரேஷன் மெயினா என்னன்னா, கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா நம்ம ஆக்ஷன்லாம் கொஞ்சம் நின்று போயிடும். வி வில் நாட் இது படுத்துக்கணும் அது மாதிரிலாம் தோணாது கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் பிராணாயாமா, அதுவும் நம்ம சொன்னோம் இப்போ. அல்லது மூச்சு கட்டுப்பாடு எனப்படும் 4வது உறுப்பு உள்வரும் மற்றும் வெளியேறும் சுவாசம். இந்த சுவாசத்தை எப்படி கட்டுப்படுத்துறது. அப்புறம் பிரத்யாகாரா, இது 5வது நிலை எனப்படும் 5வது உறுப்பு புலன்களில் இருந்து விலகுதல். கண்ணு சொல்லும் ஏதோ பார்க்கணும்னு சொன்ன நோ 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 கான்சென்ட்ரேட் ஹியர். காது சொல்லும் என்னோ கேட்கறது எப்படினோ. இது என்னது, மொபைல்ல இப்போ மெசேஜ் வருது, யாரோட மெசேஜ் வந்தாலும் இருக்கட்டும், 7:30 மணிக்கு மேல பாக்கலாம், தான் ஃபுல் டே இருக்கேன், மெசேஜ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இது காதுகளுக்கும், காது கண்ணு மூக்கு எல்லா புலன்களையும் அடக்கி கான்சென்ட்ரேட் ஆன் இந்த கிளாஸ். அந்த மாதிரி நம்ம பண்றதுதான் பிரத்யாகாரா, புலன்களில் இருந்து விலகுதல். தாரணா எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துதல். நாட் ஓன்லி காது கண்ணு மூக்கு மாத்திரம் இல்ல, மனசு என்னது அலப்பாய விடாம அப்படியே கான்சென்ட்ரேஷனோட கேட்கணும். இந்த டைம்ல நம்ம என்ன இடி விழுந்தாலும் தெரியாது. அந்த லெவல்ல நம்ம நாட் ஓன்லி கிளாஸ் ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன். அந்த மாதிரி பகவானை நினைத்து நம்ம என்ன தொண்டு புரியும் போதும், அது ஜபாவா இருக்கட்டும், ஜபம் பண்ணும் போது அந்த மாதிரி நிலையில மனசையும் கட்டுப்படுத்தி அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல இஃபெக்டிவா இருக்கும். பகவானுக்கு நம்ம சரியான தொண்டு புரியறோம்னு அர்த்தம். சோ அப்புறம் தாரணா எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துதல், அது பார்த்தோம். அண்ட் இப்ப தியானம் எனப்படும் 7வது உறுப்பு மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது.
ஆமா. முன்னாடி உள்ளது என்னது, மனதை நிறுத்துறது. கொஞ்சம் இப்படி போகும், திரும்பி இழுத்துன்னு வந்து நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு பண்றோம். பட் அதுக்கு மேல ஒண்ணுது தியானம்ங்கிறது அப்படி டோட்டல், நீங்க ஒன்னும் எஃபர்ட்டே போட வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே செட்டில் ஆயிடும். மனசு அப்படியே அதுலயே ஐக்கியமா இருக்கும். நம்ம ஒன்றும் வேற எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட வேண்டாம். மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது. அப்புறம் கடைசியில என்னது, சமாதி எனப்படும் 8வது உறுப்பு. பரமாத்மாவுடன் தன் நினைவிழந்த நிலையில் முழுமையாக ஒன்றிணைதல். பரமாத்மா இவ்வளவு ஒன்றிணைந்தோம், நம்ம சுவாசம் விடுறது கூட மறந்துட்டோமா. இல்லாட்டாலும் இப்ப நமக்கு நினைவு இல்லாம தான் நம்ம சுவாசம் விட்டு இருக்கோம். அந்த டைம்ல எப்படி அவ்வளவு கான்சென்ட்ரேஷன், ஐ ஃபர்காட் டு ஈவன் பிரீத். அப்ப அந்த சமாதி ஆயிட்டார் சுவாமிஜி எப்படி எல்லாம் சொல்றோமே அந்த மாதிரி. ஓகே, நம்ம எவ்வளவுதான் பண்ணலாம் அது பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம இப்ப பேசிக் ஸ்டெப்ல தான் இருக்கும். என்னது, நிஷ்காம கர்மா. இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். எது பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்றது, நம்ம கடமையை பண்றது. நம்ம என்ன, இப்போ ஒரு லேடி இங்க இதுதான் காட்டியிருக்கா, குழந்தையும் பாத்துக்கிறா, வீட்டு வேலையும் பண்றா, ஆஃப்லைன் வேலையும் பண்ணுவ, அதுவும் இருக்கலாம். இல்ல வேலைக்கும் போறோம், கிளீனிங் வேலை பண்ணுவேன், குக்கிங் பண்ணுவேன், எல்லாம் பூஜை பனஸ்காரம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவோம். லேடிஸ்க்கு தான் நிறைய என்னது இது ஜாஸ்தி, வேலையை ஜாஸ்தி. காலையில யாரு ஃபர்ஸ்ட் இருந்துக்கிறான்னா அந்த வீட்டு ஸ்திரீ தான் இருந்துப்பா. ஏன்னா அவ ராத்திரி படுக்கிற லாஸ்ட் அவங்க தான் போவாங்க, இன் ஜெனரல் நான் சொல்றேன். சோ அதுல என்னன்னா, அந்த மாதிரி இருக்கும்போதும் என்னது, நம்ம வந்து எல்லாமே பகவானை நினைத்து அந்த மாதிரி செய்யணும். எல்லா கடமைகள் நம்ம பண்ணலாம், ஆனா பகவானை சார்ந்து இருக்கணும். எப்பவுமே பகவானை நினைத்து பண்ணணும். அப்ப அதுல இருந்து மெதுவா என்னது, ஞானத்தை பெறணும். நம்ம இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் வரும்போது ஞானம், அந்த மாதிரி கிளாஸும் அட்டென்ட் பண்றோம், வீட்டு வேலையும் பண்றோம், வெளியில வேலைக்கு போற அவங்களும் அதுவும் பண்ணலாம், குழந்தையும் பாத்துக்கணும், பெரியவங்க இருந்ததுன்னா அவங்களையும் பாத்துக்கணும், எல்லாம் சமைக்கணும், எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்னது, ஐக்கியமாகுதல். ஞானத்தை பெற்று இந்த மாதிரி நமக்கு கடமையும் பண்ணி ஞானத்தையும் பெற்று பகவான் என்ன நினைக்கும் போது என்னது, அப்படியே பகவான் இடத்துல கான்சென்ட்ரேஷனோட நம்ம போயிட்டு இருக்கோம் அந்த பாதையில. அப்புறம் என்னது, அஷ்டாங்க யோக முறை. அஷ்டாங்க யோக முறை இப்ப நம்ம பார்த்தோம், என்ன உட்காரும் தோரணை, மூச்சு விடுற தோரணை எல்லாம் இருக்கு. இப்ப 8, அந்த 8 எல்லாம் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் முதல் 4, 5 பண்ணாலே நம்மளால ரொம்பவே நல்ல பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். யோக சித்தி, இங்க வந்து யோக சுத்திகள் காட்டியிருக்கா. இது வந்து ஆக்சுவலி சூரிய நமஸ்காரம் தான் போட்டிருக்காங்க. யாரு யோகா படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் சூரிய நமஸ்கார். பட் பிக்சர் சூரிய நமஸ்காரா இருந்தோம்னா நம்ம வந்து இதுன்னா யோக சித்திகள் அந்த மாதிரி. சோ அஷ்டாங்க யோகம்னா இந்த மாதிரி சித்திகள்லாம் சிலதெல்லாம் நமக்கு வந்து தேர்ச்சி பெறுவோம்னு. கடைசியில இதெல்லாம் எங்க கொண்டு போய் நம்மளை சேர்த்துறது, பக்தி யோகம். நம்ம இதெல்லாமே எப்படி பண்ணோம்னா பக்தியோட பண்ணணும். ஞான யோகம் எஸ், பக்தியோட. நான் சேர்ந்துட்டேன், நான் குவிஸ் எழுதிட்டேன், குவிஸ் 18 days எனக்கு சர்டிபிகேட் வந்துடும், ஃப்ரேம் போட்டு வச்சுப்பேன், வரவங்களுக்கு எல்லாம் நான் படிச்சுட்டேன், பகவத்கீதா படிச்சுட்டேன். அதுக்கு வந்து சர்டிபிகேட் கிடையாது. சர்டிபிகேட் என்ன, நம்மள வந்து சபாஷ் நீ படிச்சுட்டப்பா, நீ வந்து நல்ல ஆன்மீகத்துல வந்துட்ட, நீ அடுத்த லெவல் போ, அதுக்கு வேண்டிதான் சர்டிபிகேட். எங்களுக்கு எல்லாம் யாருக்கும் காட்ட வேண்டாம், நீங்க உங்க பெருமையா நீங்க காட்டிக்கலாம். ஆனா என்னன்னா, மெயினா அது என்னத்துக்கு வேணும், நம்மளுக்கே நம்ம ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு தான். நேற்றுக்கு அந்த சார்ட் போட்டேன் இல்லையா, அதெல்லாம் என்னது, நமக்கு ஊக்குவிக்கிறதுக்கு தான். சோ நம்மளே ஒரு சபாஷ் பண்ணி யாரு தட்டலன்னா நம்மளே தட்டிக்கலாம். இதெல்லாம் என்னன்னா, பக்தி யோகத்துல நம்ம மேல் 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 மேல மேல போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்புறம் கடைசி இலக்கு என்னது, பக்தி அவ்வளவு உச்ச கட்டத்துல போனா பகவானையே அடைந்து விடுவோம். அப்படின்னா என்ன, முக்தி நிலைக்கு போய் விடுவோம். எஸ், இப்பதான் இந்த லேடர், அதுக்குதான் வந்து பக்தி லேடர் அப்படிம்பாங்க. ஆறுருக்ஷு அப்படிம்பாங்க. இங்க இருக்கு ஆறுருக்ஷு அப்படின்னா முதல் படி. நம்ம இப்ப அதுலதான் இருக்கோம். அப்ப என்ன பண்றோம், கர்மனா வேலை பண்றோம். இப்ப காலையில எழுந்துட்டு வரோம், காதால கேட்டு இருக்கோம். என்ன வேலை பண்றோம், காதால கேட்கிற வேலை, அவ்வளவுதான் நம்மளால முடியும். சோ அது பண்ணிட்டு இருக்கோம். சோ நம்ம முதல் படியில வந்துப்போம். அப்புறம் மெதுவா ஞானத்தை பெறணும். அவ்வளவு ஞானம் வருது, ஆனா வராப்போலையும் இருக்கு, வராப்போல இல்லாமலையும் இருக்கு. அந்த மாதிரி இப்ப அடுத்த மாசம் கோர்ஸ் போகும்போது இன்னும் கொஞ்சம் கூட ஞானம் வரும். வந்துடுது கரெக்ட், போன மாசம் படிச்ச இப்பதான் எனக்கு கிளியரா தெரியறது. லெவல் 2 போயிட்டேன், லெவல் 2 இதே சாப்டர் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, ஆனா எல்லா சாப்டரும் எல்லா ஸ்லோகமும் சொல்லும் போது எனக்கு நல்லா புரியுறது. எல்லாருக்கும் அப்படிதான். நாட் தட் நானும் அந்த மாதிரி அந்த லெவல்ல தான் வந்திருக்கேன். லெவல் 1 படிக்கும் போது அவ்வளவு தெரியாது. திரும்பி அப்பெல்லாம் நாங்க வந்து லெவல் 1 தான் இருந்தது, லெவல் 2 எல்லாம் கிடையாது. அப்புறம் நிறைய டிவோட்டிஸ் வர ஆரம்பிச்சோன்னா இவங்க ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஓ லெவல் 2 பண்ணலாம், இதுல இன்னும் தேர்ச்சி பெற்று இப்படி போகட்டும் அப்படின்னு. போகதான் புரிஞ்சுது, பேசிக் லெவலே அப்பதான் புரிஞ்சுது. சோ நம்ம வந்து இதே லைன்ல பக்தி மார்க்கத்தை இந்த மாதிரி போயிட்டே இருக்கோம். அப்ப கர்மா கழிஞ்சுட்டு என்னது, ஞான யோகமும் பெறணும். அப்புறம் அஷ்டாங்க யோக முறைகள், பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, அதெல்லாம் நம்ம பண்ண இன்னும் முதிர்ச்சி ஆயிண்டே வரும். நம்ம எங்க கொண்டு போய் விடுறது, நம்மள பக்தி யோகத்துல கொண்டு போய் விடுறது. இதுவும் பக்தியோட தான் பண்றோம், ஆனா பக்தியோட உச்சக்கட்டத்துல நம்ம போயிடுவோம். இப்ப யார அடையறோம், அது அந்த பக்தி யோகத்தோட கடைசி நிலை என்னது, ஆருடசிய. இதெல்லாம் உங்களுக்கு குவிஸ்ல வரும்னு நினைக்கிறேன், அது முன்னாடி இருந்தது, அது குவிஸ்ல எல்லாம் இருந்தது. அப்புறம் நடுநடுல மாத்தலைன்னா அப்புறம் அப்படியே போர்டமா இருக்கும் இல்லையா, அதே கொஸ்டின் எழுதி இருக்கும்போது. சோ நடுநடுல கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் மாத்துவா. சோ முதல் படிக்கு என்ன பேரு, கடைசி படிக்கு என்ன பேரு, அப்படி எல்லாம் வரும்.
சோ ஆருடஸ்ய அதுனா கடைசி உச்சக்கட்டத்துல போயாச்சு. அப்ப அங்க போயாச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? பகவானை அடையறோம், அவ்வளவுதான். பகவானை அடையறதுக்கு தான் இதெல்லாம் ப்ராசஸ். சோ அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. படிநிலை இதுதான் பக்தியில நம்ம எப்படி மேலே ஏறணும். இப்ப இது வந்து ஸ்லோகா எல்லாம் படிக்க வேண்டாம், ரொம்ப நீண்டு போயிடும். ஏன்னா இது வந்து நிறைய இது ஸ்லைட்ஸ் இருக்கு. சோ யமா அது வந்து இது வந்து இப்போ வந்து பகவான் வந்து கிருஷ்ணர் சொல்றதுதான் இல்லையா? இது வந்து என்னது சம்பாஷணை. தட் இஸ் இது டாக்கிங். பகவான் வந்து அர்ஜுனன் தெரியாது ஏனோ கேட்கிறா, அப்ப பகவான் சொல்றாரு. இது ஒன்லி இட்ஸ் டயலாக் தான். அப்ப கரெக்டா யமா நியமா அப்படி நம்ம சொல்லும் போது கரெக்டா அதே போலதான் ஸ்லோகால வரும்னு சொல்ல முடியாது. இப்ப 6.10 யமாவை பத்தி சொன்னார், வேற ஸ்லோகால வேற மாதிரி வரும். சோ யமால என்ன சொல்லியிருக்கு? யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்து நான் யாரு, நான் வீட்டுல அந்த வீட்டுல அந்த ஒரு வீட்டோட வந்து அந்த மனைவியோட ஹஸ்பண்ட், நான் அந்த பசங்களோட அப்பா, அந்த வீடுதான் என்னுடைய வீடு, இதெல்லாம் ஒன்னும் உரிமை உணர்வே இல்லை. ஐ எம் நோபடி. நான் பகவானுடைய இது குழந்தை, நான் பகவானை தியானம் பண்ணணும், இந்த நிலையில போயிடுவோம். உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அதுதான் யமா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அந்த மாதிரி இருக்கணும். அந்த ஸ்லோகம் இதெல்லாம் கொடுத்திருக்கு. யோகி யுஞ்சித சத்ததம் ஆத்மானம் ரகசி ஸ்தித ஏகாக்கி யத சித்தாத்மா நிராஷிர் அபரிக்கிரக அப்படின்னு போட்டிருக்கு. இதை படிச்சா நமக்கு புரியாது, அதனால தான் மீனிங்கே படிச்சுட்டேன். ஓகே, இப்போ மீனிங் படிச்சுட்டு கிடுகிடுன்னு போலாம். நியமா இப்படி 6.10 யமாவை பத்தி போட்டிருக்கு. அப்புறம் 6.17 தான் வந்து நியமாவை பத்தி கொடுத்துருக்கு. இதுதான் கொஞ்சம் ஸ்லோகா அப்படி இப்படியும் போகும். நம்ம நம்பர்லாம் வந்து இவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம். அது என்ன கொடுத்துருக்கு அதை பார்க்கலாம். இப்ப நியமால என்ன கொடுத்திருக்கு? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். தூங்கினேன், எப்ப வேணா தூக்கம் வருது, நான் தூங்கினேன். என் கண்ணு சொல்றது தூக்கம் வருது, நான் தூங்கிட்டேன். எத்தனை மணி இருக்கும்? ஒரு காலை நேரம் தூங்குறவங்க இருக்காங்க நிறைய பேர். மத்தியான நேரம் தூங்குவாங்க. சாயந்தரம் வழக்கு வைக்கிற நேரத்துல சில பேர் தூங்குவாங்க. எப்ப எனக்கு தூக்கம் வருதோ நான் தூங்குறேன், எப்ப எனக்கு சாப்பிடணுன்றதோ சாப்பிடுறேன், அடுத்த ராத்திரி என்னன்னு சாப்பிடுறது, எப்போ வேணா என்ன வேணா பண்றது. நோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. உண்ணுதல் எப்ப பண்ணணும், எப்போ உறங்கணும், எப்போ உழைக்கணும், எப்போ கேளிக்கை இன்க்ளூடட். பகவத்கீதாலே கொடுக்கு. நீங்க எல்லாம் கேளிக்கைலாம் இல்லாம அப்படியே பகவானை கான்சென்ட்ரேட் பண்ண யாரு சொல்லவே இல்லை. யாரும் நீங்க சன்னியாசியே போயிடுவீங்க பகவத்கீதை படிச்சுன்னா ஹம்பக். அதெல்லாம் வந்து நம்பவே கூடாது. அவங்கள வந்து 6.17 படிப்பா, அது பகவான் என்ன சொல்லியிருக்காரு? கேளிக்கையும் வேணாம். அவரே எவ்வளவு கேளிக்கை, அவர் எவ்வளவு டைம் பாஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம அவ்வளவு எல்லாம் பண்ணலைனாலும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வேணும் லைஃப், பாடியை மெயின்டைன் பண்றது. சோ கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். எது எப்போ என்ன பண்ணணும் தெரியும். யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். துன்பம் வராம இருக்காது. இடி விழுந்தா அவன் வீடும் இடிஞ்சு போகும், ஃப்ளட் வந்தா அவன் வீடும் இப்படி ஒழுகி போகும். ஆனா என்னது, எதுவும் எல்லாமே பகவானின் இச்சையால் நடக்கிறது. எனக்கு எதுவும் நல்லது வரும், நான் பகவானை நம்புறேன், அந்த மாதிரி எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளுவன். பெருமளவில் நீக்கி விட முடியும்னா என்னது, அவன் தாங்கிக்கிறான். அதனால எல்லாம் தலைக்கு வந்து தலைப்பாகியோட போச்சு. எனக்கு ஒன்னும் அஃபெக்ட் ஆகல இல்லையா, நான் நல்லா தானே, ஒரு கை தானே போச்சு, 2 கையில ஒரு கை தானே போச்சு, ஒரு லிவர் தானே போச்சு, ஒரு கிட்னி தானே போச்சுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அதுலயும் வந்து என்னது, இஸ் நாட் அஃபெக்டட். மனதளவுல அவன் வந்து இதா இருக்கும், சமாதானமா இருக்கும். அடுத்தது என்னது, ஆசனாவை 2 ஸ்லோகம் போட்டிருக்கு. 11, 12 என்ன கொடுத்திருக்கு? யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மாந்தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். ஏன்னா தர்பை புல்ல சும்மா உட்காந்தோம்னா குத்தும் இல்லையா, இதுதானே இந்த ட்ரை லீவ்ஸ் இல்லையா, அது குத்தும் அது. சோ அதுக்கு மேல ஒரு மான்தோல் ஏன்னு சொல்றாங்கன்னா, இப்ப மானையெல்லாம் அடிக்கணுமெல்லாம் நினைக்க கூடாது. காட்டுல இருக்கும்போது மான்தோல்லாம் ஈஸியா கிடைக்கும். ஏன்னா அந்த அனிமல்ஸ் எல்லாம் செத்து கிடக்கும், அந்த வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் கொண்டு இருக்கும். அப்ப அந்த தோல் எல்லாம் ஈஸியாவே நமக்கு கிடைக்கும். அது போட்டோம்னா என்ன சாஃப்டா இருக்கும். அப்ப நம்ம குத்தாது. நம்ம அப்படியே தியானம் பண்ணும்போது அங்க குத்திட்டேன் இங்கே குத்திட்டேன் எல்லாம் பண்ண மாட்டோம். தியானம் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும். சோ அந்த மாதிரி துணியாலும் மென்மை துணியாலையும் நம்ம வந்து மறைத்து அது மேல உட்கார்ந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். என்னெல்லாம் இது இல்லையா, ரொம்ப மேலே உட்காராதே, ரொம்ப கீழே உட்காராதே. மேல உட்கார்ந்தா என்ன ஆகும், ஏன் உட்காரக்கூடாது? ஏன்னா அப்படி தியானம் பண்ணிட்டே இருக்கும், அப்படி கொஞ்சம் தூக்க நிலையில தானே இருப்போம் இல்லையா. அப்படி கண்ண மூடின்னு கொஞ்ச நேரம் 2 மினிட்ஸ் கண்ண மூடினாலே தூக்கம் வந்துடும். அப்படி சரிஞ்சு விழுந்துட்டானா கீழே விழுந்து படும் அவனுக்கு. அதுக்கு ரொம்ப கீழே இருந்ததுன்னா என்னது, அதுவும் சரியில்லை. ஏன்னா பூச்சி எல்லாம் வந்துடும். அப்படி புழு இல்ல, வாட்டவர் பூச்சியோ ஏதோ அப்படி ஊர்ந்து இப்படி வந்து கடிக்க ஆரம்பிச்சு. சோ ரொம்ப மேலேயும் வேண்டாம், ரொம்ப கீழையும் வேண்டாம். அப்புறம் இந்த புதர் இதெல்லாம் போட்டு மறைக்கணும். அப்புறம் மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணும், புலன்களை கண்ட்ரோல் பண்ணும். எவ்வளவு ஆசனம்னாலே எவ்வளவு இருக்கு ப்ராசஸ். சோ இந்த மாதிரி எல்லாம் பண்றதுதான் ஆசனா.
என்னத்துக்கு இவ்வளவு எல்லாம் டீட்டெயிலா சொல்றேன்னா, ஏன் வந்து அர்ஜுனன் வந்து அப்பப்பப்பா இவ்வளவு எல்லாம் பண்ணணுமா வேண்டாப்பா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படிம்பார். அதுக்கு வேண்டிதான் இவ்வளவு டீட்டெயில் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த பிராணாயாமா, மூச்சை எப்படி இழுக்கணும், எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி மத்தியில் குருவோ மத்தியே அப்படிம்பாங்க. இந்த புருவத்தோட மத்தியில இந்த பொட்டு விட்டுக்கணும் இல்லையா, இந்த நீங்களாம் வீட்டுல கூடி நீங்க எல்லாருமே நாமம் இட்டுக்கலாம். ஓகே, உங்களுக்கு எப்பெல்லாம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த நாம கட்டியும் கிடைக்கும், இந்த கோயில்ல எல்லாம் கிடைக்கும். அழகா நாம இட்டுன்னு நீங்க அட்டன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, எங்களுக்கு எல்லாம் காட்டணும்னு இல்ல, உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் தான். நீங்க குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்தா உங்களுக்கு நல்ல ஃபீல் வரும். நீங்க இந்த நாம எல்லாம் அட்டெண்டு அழகா when you come இல்லையா, சோ உங்களுக்கே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பவித்திரமா ஒரு ஃபீல் வரும். அதுக்கு வேண்டிதான். சோ அந்த என்னது புறப்புலன் விஷயங்களை வெளியே நிறுத்தி புருவ மத்திய, இந்த புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி இப்படி ஒன்றரை கண்ணை அப்படி பார்த்து அங்கேயே நிறுத்தி இருக்கணுமா. அப்புறம் என்னது, நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி, அப்படி நிறுத்துறது இது மாத்திரம் ஏத்தினே இறக்கினே இல்ல, பண்ணி ஹோல்ட் ஆன். அப்புறம் என்னது, கொஞ்சம் ஃபியூ செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் விடணுமா காத்து. கும்பக்கா சொல்லுவாங்க, அதுக்கு கும்பக் சொல்லுவாங்க. ரேச்சக், கும்பக், ரேச்சக், பேரு மறந்து போயிடுது. பேர் மறந்து போயிடுது. அப்ப நான் என்னோட யோகா இதெல்லாம் நான் சும்மா படிச்சேன் கொஞ்சம், அவ்வளவுதான். எனக்கு அவ்வளவு எல்லாம் தெரியாது. அப்புறம் அந்த மேலே அந்த வச்சுருக்கணும், அந்த சுவாசத்தை எல்லாம் விட்டுட்டு அப்புறம் there will be no air inside, காற்றே இருக்காது. அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும். பூரக், இது பூரக், இது ரேச்சக், இது கும்பக்க நிலை. அப்படின்னா என்னது, கும்பக்க நிலையில அப்படியே நிறுத்துறது, காற்று மேல ஏத்திருப்போம், அது அப்படியே வச்சுருக்கணும், கிணறும், அப்புறம் அப்படி விடணும். இந்த நாஸ்ட்ரிலால என்ன மூடிக்கணும், இங்க இருந்து விடணும். அப்புறம் இந்த நாஸ்ட்ரிலால ஏத்தி அப்புறம் விட்டப்புறமும் என்னது, வித்தவுட் ஏர் அப்படி பாடியை வச்சுக்கணும். திணறும், அப்படி காற்றுக்கு திணறுவோம். அந்த மாதிரி லெவல்ல போயிட்டு அப்படியே அந்த சீரா அப்படி பண்ணிட்டோம்னா அப்படியே பழகணும். இப்ப என்னது உள்ள பிளாக்கேஜஸ், அதனால சூரிய நாடி சந்திர நாடி எல்லாம் கிளீனா போயிடும். இப்ப நமக்கு ரொம்ப கோல்டு, ரொம்ப காஃப் இதெல்லாம் அவதிப்படுறாங்களே, அவங்களுக்கு எல்லாம் சரியாகும். இது பிராக்டிக்கலா நடக்கப்பட்டது. நிறைய பேர் இந்த யோக முறைகள்லாம் பண்றாங்க. ஆனா இதுல எல்லாம் என்ன பண்ணணும்னா, பகவானை நினைத்து பண்ணும். நான் பண்ணினேன், எனக்கு தெரியும், பாருங்க நான் மூச்சை நிறுத்துறேன், அந்த மாதிரி பண்றது இல்லைன்னா அது வந்து ஒன்லி ஷோபாஜி. அதுக்கு என்ன சொல்லுவா, மித்தியாச்சாரம். சோ இவன் வந்து என்ன பண்றான், நாசுக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் புலன்களை அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. ஆசை, பயம், கோபம், அது மாத்திரம் இல்ல, அப்புறம் என்னது, ஆசையை விடணும், பயம் இருக்கக்கூடாது, கோபம் இது கோபமா இருக்கக்கூடாது, இவற்றிலிருந்து விடுபடுகிறான். இதெல்லாம் பண்ணும்போது ஆகிடுமா. ஓகே, ஆகலைன்னா ஆக வைக்கணும். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. இந்த மாதிரி உட்கார்ந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி புருவம் மதியெல்லாம் வச்சு இது மாதிரி வந்து முக்தி நிலை அடையிற அந்த லெவலுக்கு வந்து விடணும். அப்புறம் என்னது, பிரத்யாகாரா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்கப்படுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, தட் இஸ் கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி பண்றோம், கண்டிப்பா பகவான் இடத்தில் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே எழுதியிருக்கார். இதுல 6.15 எழுதியிருக்கார். ஆனா இது எவ்வளவு பெரிய ப்ராசஸ், எவ்வளவு கஷ்டம். இஸ் இட் ஈஸி? நம்மள எல்லாம் உட்கார முடியுமா? ஒரு செகண்ட் பண்ணலாம், ஒரு மேபி 5 மினிட்ஸ் ட்ரை பண்ணலாம், அப்புறம் இப்போ யோகா ஆச்சு, மண்ணா வெட்டியாச்சு. நான் பண்ண மாட்டேன். பண்றவங்க பண்றாங்க. இன் ஜெனரல் என்னன்னா, கடினமான பாதை, இட்ஸ் நாட் ஈஸி. நானும் நிச்சயம் பண்ணிதான் செய்வேன் அப்படின்னா பண்ணி பார்க்கலாம். சரி, அப்புறம் என்னது, அந்த மாதிரி பண்றோம், கண்டிப்பா பகவானுடைய உலகத்தை அடைவான். தாரணா 6.18 யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது ஆன்மீக அந்த மாதிரி டிரான்சென்டென்டல் அந்த ஒரு இதுல போயிடுவோம். யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். இதெல்லாம் பண்ணும்போது என்னது, பர்ஃபெக்டட் இன் யோகா, நல்ல யோக பயிற்சி பெற்று விட்டாய் அந்த மாதிரி. அப்புறம் என்னது, தியானம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல் மனதை அடக்கிய யோகி திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். அந்த மாதிரி இருக்கும்போது காற்று இல்லாத இடத்துல ஒரு தீபம் வச்சுன்னு அப்படியே நின்றுக்கும், ஆடவே ஆடாது. அந்த மாதிரி இந்த யோகியா மனசு அப்படி அலப்பாயாத அப்படியே இருக்கும். அவனும் பெரிய எஃபர்ட்டே போடாம அப்படி மனதே ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் வந்துடும். அந்த மாதிரி எப்போதும் அவன் ஸ்திரமாக உள்ளான். அவனுக்கு என்ன நடக்கிறது எது நடக்கிறது தெரியாது. அவன் அப்படியே பகவானோட கான்சென்ட்ரேஷன்ல அப்படியே மயங்கி போயிருப்பான். அப்புறம் இது வந்து இது சமாதி நிலையில எவ்வளவு ஸ்லோகா, 20, 21, 22, 23, 4 ஸ்லோகா.
ஏன்னா சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. அப்புறம் தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அவன் அந்த நிலையில இருப்பான், நமக்கு பார்த்தா ஐயோ பாவம் இல்ல அப்படிங்கணும், ஆனா அவன் அப்படியே ஆனந்த கடலும் மிதந்துட்டு இருப்பான். அவனுக்கு அதுல இருந்து வெளியில வரவே தோணாது. சமாதி நிலையில அவன் அப்படியே இஸ் இன் அ டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. மூச்சும் கண்ட்ரோல்டா இருக்குமா, அவன் அப்படியே ஆனந்த நிலையில அப்படியே ஐக்கியமாயிடும். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை. இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை. அப்படி அவன் நினைக்கிறான், இதை விட எனக்கு பெட்டர் டேஸ்ட் எங்க கிடைக்கும், இதுதான் ஆனந்தம், இதுதான் பரமானந்தம். அதனால அவனுக்கு வெளியில வரத்துக்கே மனசு வராது, அப்படியே சமாதி நிலையில் இருக்கான் என்று நினைக்கிறான். இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்துள்ளவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. என்னதான் இடி விழுந்தாலும் சரி, இது வந்தாலும் சரி, துக்க சமாச்சாரம் வந்தாலும் அவன் ஒண்ணுமே காண மாட்டான். இஸ் இன் அ வெரி டிரான்சென்டென்டல் இதுல இருக்கான்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஆன்மீக தளத்துல இருக்கான். இப்பதான் நம்ம வகுப்பு போறோம். ஓகே, இம்பார்ட்டன்ட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்ப அந்த ஸ்லோகாலாம் படிக்க போறதுல லிமிடெட் ஸ்லோகாஸ் தான். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. தியான யோக அத ஷஷ்டோத்யாய. 6வது சாப்டர் ஆரம்பம். யாரெல்லாம் படிக்கிறீங்களோ ஆண்ட்ரைஸ் பண்ணலாம், கிடுகிடுன்னு படிச்சுருவோம். ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ருதः கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யः சந்நியாசி ச யோகி ச ந நிரக்ஞர் ந சாக்ரியः. கொஞ்சம் மெதுவா படி, அப்பதான் கிளாரிட்டி இருக்கும். ஏன்னா எல்லாம் கேட்கறாங்க இல்லையா, அப்படி படிக்கும்போது என்ன படிச்சானே புரியலையே அப்படி தோணும். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறான். போன சாப்டர்லயே நம்ம பார்த்தோம், ஒரு யோகிங்கிறவன் ஒரு சன்னியாசிங்கிறவன் யாரு? நாட் ஓன்லி தாடி வளர்த்தினேன், கமண்டல் எடுத்தினேன், மாலை போட்டினேன், காவியோட உடுத்தினேன், மலைக்கு மேல போனேன், அது கிடையாது. நம்ம வெறுப்பில்ல இருந்து அப்படின்னா பற்றற்று நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம ரொம்ப அவனை கண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும், அந்த மாதிரி அதுல இருந்து விடுபடணும். இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இவனை கண்டா எனக்கு பிடிக்காது, இந்த ஐட்டம் எனக்கு சாப்பிட பிடிக்காது, அந்த மாதிரி பிடிக்காது, அந்த நிலையில இருந்து வெளியில வந்துடணும். அதுதான் துறவு. இதுதான் பற்றற்று இருக்கும்போது என்னது, கடமைக்காக செயலாற்றுபவன் சன்னியாசியும் தவிர யோகியும். அவன் சன்னியாசம் மாத்திரம் இல்ல, யோகி, அவ்வளவு நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிறார். இப்ப இந்த ஒரு ஃபார்மர் இல்லையா, ஒரு விவசாயி, டெய்லி விவசாயம் பண்ணுவோம், என்ன வேலை பண்றான்னு தெரியாது, அது அதான் வளைந்து போயிருக்கேன். இனி ஒரு வாரம் ஒரு மாசம் அப்புறம் போனா அறுவடை பண்ணலாம், என்ன இல்ல போனோம், அது பண்ணோம் இது பண்ணோம், சம்திங் யூ வில் கீப் டூயிங். என்னன்னா கடமை, அவருடைய கடமை டெய்லி ஆஸ் அ ஃபார்மர் ஹேவ் டு கோ, எல்லாம் பார்க்கணும் பண்ணணும் போறேன். இதனால எனக்கு என்ன லாபம், எனக்கு அதெல்லாம் எதிர்பார்க்கும், இதுதான் என்னுடைய கடமை அப்படின்னு பண்றான். இது ஒரு யோகியானம் என்னது, நான் இப்போ யோக சக்தி சித்திகளால நான் இப்போ காற்றில் மிதந்தேன், நீரில் பறந்தேன், என்ன என்னமோ உண்டே, அந்த லகிமா அனிமா லகிமா என்னெல்லாமோ பேர்லாம் உண்டு. பெரிய உடல் இருக்கும், அதை குறுக்கிடுவோம், அப்படி நான் ஆக்கிடுவேன். இல்ல இந்த உடல் ஒரு சைஸ் இருக்கு, அதை நான் பெரிய உடலா மாற்றி விடுவேன், என்னெல்லாமோ இருக்கும். அந்த யோக சித்திகள்ல அதெல்லாம் பண்ணலாம். பூம் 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 கோல்டு செயின், பூம் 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 அதை தரேன் இதை தரேன் எல்லாம் விபூதி தரேன், அந்த மாதிரி பண்றவங்க இருக்கு. யோக சித்திகள்ல எல்லாம் முடியும். ஆனா என்னது டெம்பரரி தான். இப்ப இந்த சன்னியாசி காட்டுறான், அவன் அப்படியே மிதக்கிறா போல இருக்கு, ஆனா நடுவுல என்ன வருது, ஏதோ ஒரு இது வரும், ஒரு ஃபிளை இப்படி வரும், ஏதோ அவன் பயந்துடுறான். அது இந்த இதுல காட்டியிருக்காங்களே தான் வருதே. அது இது ஒரு எக்ஸாம்பிள் தான் காட்டுறாங்க, உடனே இதுவே நினைக்க கூடாது. ஜஸ்ட் ஒரு போட்டோ, அந்த இதை அனிமேஷன் காட்டியிருக்காங்க. நான் அதை பண்றேன் இதை பண்றேன், எவ்வளவு நேரம் நிற்க முடியும், கொஞ்ச நேரத்துல அதே பேக் டு பெவிலியன், பேக் டு நார்மல்சி வந்துடுறான். எல்லாம் அவ்வளவு யோக சித்திகள்லாம் நம்ம நம்ப கூடாது. என்னது எப்படி இருக்கணும், பகவான் எப்படியே தியானத்துல கொண்டு அந்த மாதிரி பண்ணும். இந்த மாதிரி பண்றவன் எல்லாம் சன்னியாசியோ, இவன் ஒன்லி சித்திகளை தான் யூஸ் பண்றான். அந்த யோக எவ்வளவு மூச்சு பயிற்சி பண்ணி அவன் பண்றானே தவிர ஒரிஜினல் அவன் அப்படி இருக்கானா கிடையாது. ஆனா இவன் எப்படி பண்றான், டெய்லி போறான், டெய்லி நான் ஜபா பண்ணுவேன், டெய்லி மங்களாரத்திக்கு வருவேன். ஏன் இந்த நாள் என்ன கிடைக்கும் அது எனக்கு தெரியாதுப்பா, டெய்லி மங்களாரத்தி உணவு போடுறாங்க, குரூப்ல போடுறாங்க, மங்களாரத்தி வாங்கன்னு பாக்குறேன், இன்னும் நல்ல ஒரு ஃபீல் வருதானா, இல்லைன்னு இல்ல, நல்ல ஒரு ஃபுல் டே எனக்கு நல்லா போறது. ஜபா வேற பண்ணுங்கிறாங்களா, சரி ஒரு மாலை 2 மாலை பண்ணிடுறேன். பட் தட் டே கோஸ் வெரி வெல், எனக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவா தோன்றது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும்போது நம்ம பண்ணிட்டே இருப்போம். இதனால எனக்கு என்ன கிடைத்தது, நான் ஒரு மாசமா பார்த்தேனே, ஒரு வாரமா பார்த்தேனே பகவானே, எனக்கு ஏதோ கிடைத்ததா, அந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டான். சோ அவன் தான் ஒரு பக்தி, அவன் தான் சன்னியாசி. வெறுப்பற்று அவன் கடமையா பண்றான்.
எஸ், படிமா. வேற யாருக்காவது படிக்கணும்னா படிக்கலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணினா. ஹரே கிருஷ்ணா, ஜல்தி படிமா. 6.6. बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैव आत्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. சொல்லியிருக்காங்க, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். இப்ப என்னது சூத்திரம்? நமக்கு வந்து அது இப்போ இந்த மாதிரி லெவலுக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் மனசை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம அந்த குதிரைகள் எல்லாம் பார்த்தோம்ல, நிறைய புலன்கள் இருக்கு. அந்த புலன்களை எல்லாம் எது கட்டுப்படுத்துறது? மனம் தான் நம்மளோட கட்டுப்படுத்தும். கண்ணு அது பார்க்கணும் தோணும், நோ. மனம் என்ன சொல்லும்? நோ, நத்திங் டூயிங். இப்போ கிளாஸ்ல இருக்க நீ அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்ப இதுல கான்சென்ட்ரேட் பண்ணு. வாய் சொல்லும், எனக்கு அது சாப்பிடணும் போல இருக்கு, அப்புறம் சாப்பிடலாம், 7:30 மணிக்கு மேல சாப்பிடலாம், என்னப்பா அதுக்குள்ள என்ன சாப்பாடு என்ன வேண்டியிருக்கு, இப்போ இதுல பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மனசு எவ்வளவு கண்ட்ரோல்டா இருக்கும், அவ்வளவு வந்து புலன்களும் அந்த இதுல இருக்கும், கண்ட்ரோல்ல இருக்கும். சோ மனசு நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுனா மனம், மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். மனது வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம சொல்றதுக்கு மனம் வந்து எஸ் சார் சலாம் அடிக்கும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணலன்னா, இப்ப எனக்கு அது வேணும், ஓ சரி இப்போ இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இப்ப எனக்கு அது பண்ணணும். இதை பசங்க எல்லாம், சின்ன பசங்க எல்லாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க, வேண்டாம் வேண்டாம் சொன்னா பண்ணுவாங்க. சரி போ, இந்த பைசா எடுத்துக்கோ போ அப்படின்னா போய் சாப்பிட்டுட்டு இருந்தா அடுத்த நாள் இருமல் என்ன காய்ச்சல் என்ன அது வந்துடும். சோ என்னது, மனசு கண்ட்ரோல் இல்லாதனால்தான் எல்லா கஷ்டங்களும் வருது. சோ மனசை கண்ட்ரோல் பண்ணனா அதுதான் நம்மளுடைய பெரிய பலம். என்னன்னாக்கா மனசை கண்ட்ரோல் பண்ணி அதை நம்ம நண்பனா ஆக்கணும். இல்லாட்டா அது நம்மள விரோதியாகி நம்மளை குத்தும், நம்மள நிறைய துன்புறுத்தும். சோ நம்ம வந்து அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும். மனதே நம்மளோட வந்து விரோதி ஆயிடும். சோ மனசை கண்ட்ரோல் பண்ணுவோம். எஸ், 6.16 படிங்க. Yes, Mataji. Natyas, natyas, nasta, nas. நான் Mataji, படிக்கிறேன், நீங்க Mataji. நான் படிக்கிறேன். நாத்யஷ்ணதஸ் து யோகோஸ்தி ந சைகாந்தம் அனஷ்ணதः ந சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாகிரதோ நைவ ச அர்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ. இப்ப இதுல நம்ம என்ன, நான்லாம் ரொம்ப சாப்பிடறதே இல்லப்பா, எனக்கு பகவான் தியானம் பண்றேன். பசி எடுக்குமே. அப்ப இங்க கான்சென்ட்ரேஷன் பகவான்ட்டு போகுமா இல்ல வயிற்றுக்கு போகுமா? அப்பா வயிறு கிள்ளி எடுக்கிறதுப்பா, பசிக்கிறது. இல்ல பகவான் தியானம் பண்ணும், அதெல்லாம் சொல்லவே இல்லை பகவான், அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. ரொம்ப சாப்பிட்டா தூக்கம் வந்துடும், இல்ல ரொம்ப கம்மியா சாப்பிட்டாலும் வயிறு பசிக்கும், கான்சென்ட்ரேஷன் இருக்காது. சொல்லவே இல்லை பகவான் சொல்ற, எவ்வளவு சாப்பிடணுமோ சாப்பிடு, எப்ப தூங்கணுமோ தூங்கு. ஆச்சாரியர்களும் அதான் சொல்றா, பிரபுஜி நான் வந்து மாலை எடுத்து ஜபம் பண்றதுக்கு ஆரம்பிக்கணும், இப்படி தூக்கமா வருதுன்னா, பிகாஸ் யுவர் பாடி நீட்ஸ் அவ்வளவு ரெஸ்ட். எவ்வளவு ரெஸ்ட் வேணுமோ கொடுத்துட்டீங்கன்னா அது ஏன் தூங்க போறது திரும்பி? நம்ம இதெல்லாம் புலன்கள்லாம் கரெக்டா ஒர்க் பண்ணும், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடும், எவ்வளவு அது அவ்வளவுதான் வேணும் அதுக்கு. நம்ம தான் அதை வந்து ஜாஸ்தி சாப்பாடு கொடுக்குறோம், ஜாஸ்தி தூங்குறோம், இல்ல நம்ம தான் அதை வந்து பண்றோமே தவிர உடலுக்கு உடல் உள்ளூர் இருக்கிற உறுப்புகளுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுத்தா கரெக்டா மரியாதைக்கு அது ஒர்க் பண்ணும். சோ அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. இதுல நம்ம என்ன படிச்சுக்கணும், நம்ம கரெக்டான டைம்ல தூங்கணும். எவ்வளவு நம்ம பாடி சொல்லும் 8 hours ஸ்லீப் இஸ் இனஃப்னா 8 hours தூங்குங்க. சில பாடி இப்ப பிரபுபாத்லாம் வந்து 70 வயசு மேல எடுத்து 3 hours 2 hours தான் தூங்கினார். அவரோட பாடி அந்த மாதிரி ஃபீபிள் பாடிக்கு அது போருமா இருந்தது. அப்புறம் ஃபுல் டே ஆக்டிவா இருந்தார். மார்னிங் வாக்குக்கு போவார், அப்போ பாகவத இதெல்லாம் ஸ்டோரி எல்லாம் சொல்லுவார், ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவார், அப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டே போவார். ஐயோ அவர் பிரபுபாதோட வாயிலேருந்து வருது, நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அப்ப அந்த அந்த காலத்து ரெக்கார்ட் பிளேயர் எல்லாம் இருக்குமே, அதை வச்சு ஓடுவாங்க பின்னாடி. அவர் நடையும் நல்லா ஃபாஸ்டா இருக்கும், ஒல்லியா இருப்பாரு, அந்த மாதிரி நடந்து நல்ல. என்ன சொல்றேன்னா, தூக்கம் கம்மி, சாப்பாடு கம்மினா என்னது, அவளுக்கு அந்த உடம்புக்கு அவ்வளவு போறோம். நம்ம ஐயோ நமக்கு முடியாது, ஓகே உங்களுக்கு எவ்வளவு 12 hours உங்க பாடி தூக்கம் வேணுமா தூங்குங்க, 12 hours தூங்குங்க. அதுக்கப்புறம் என்னது, ஆக்டிவா இருக்கும். இல்ல 12 hours தூங்கிட்டா ரொம்ப, அதனாலதான் இன்னும் தூக்கம் வருது, ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் மந்த நிலையில போயிடுவோம். சோ அதனால நம்ம உடலுக்கு எப்படி வேணுமோ அவ்வளவு சாப்பிடணும், உடலுக்கு எவ்வளவு தூக்கம் வேணுமோ கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பகவானையும் இது பண்ணணும், இல்லையா நம்ம வந்து யோகி ஆவறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்கார். ஏன் நான் சொல்லல, பகவான் சொன்னதுதான், பகவத்கீதையில எல்லாமே பகவான் சொன்னதுதான். அவர் 6.30 படிமா. Yes, Mataji. यो मां पश्यति सर्वत्र सर्वम् अचम सर्वम् अच मयि पश्यति. மயி பஷ்யதி மயி பஷ்யதி. Yes, அது மேல இது மாதிரி போட்டதுனால நான் நினைச்சேன். Don't give me explanation, Keshav. Yes. तस्याहं न प्रणश्यामि स च मे न प्रणश्यति.
நம்ம இன்னைக்கு நேரத்தையும் படிக்கல இல்லையா, 4 இயர்ஸா படிக்கிறோம். நீ எந்த புக் எப்போ ரெஃபர் பண்றியோ அதே பண்ணு. உனக்கு அது கன்ஃபியூஷனா இருந்தா எடுத்துடு. காப்பீட் ஃப்ரம் சம்வேர். அப்ப அவங்க ஏதோ ஒரு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு போட்டிருக்காங்க, எனக்கு தெரியாது, ஆனா இருக்கு. ஆனா படிக்கணும் எப்படி? இங்க இருந்துன்னா அப்பஷ்யத்தின்னு படிக்கலாம், அது இங்க இருக்கு. சோ வி நீட் நாட் ஹவ் டு பாதர். அது இங்க போட்டிருந்தா எஸ், அப்போ அப்போஸ்ட்ரோஃபி. இதெல்லாம் இப்ப அனாவசியமா பேச்சாயிடும் இல்லையா. சோ இது வந்து எஸ் பஷ்யத்தின்னு பார்க்கிறான். இதுல என்ன கொடுத்துருக்க, என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் எண்ணிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்படின்னா என்னது? என்னை இழப்பதில்லைன்னா என்ன அர்த்தம்? என்னை எப்பவுமே அவன் நினைவு கொள்வான். யாரு? என்னை எல்லா இடத்துலயும் பாக்குறான். இந்த உலகம் என்னது? பகவான் படைத்திருக்கார். எல்லா இடத்துலயும் இப்ப பகவான் தான் வியாபித்திருக்கார். அப்புறம் ஒரு எறும்பு போறது, ஒரு பூச்சி போறது, இதுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு. இதுக்குள்ளேயும் பரமாத்மாவும் இருக்காரு. எனக்குள்ள உள்ள பரமாத்மா அந்த பூச்சிக்குள்ளேயும் இருக்கு, அந்த புழுக்குள்ளேயும் இருக்கு, இந்த ஒரு அனிமல்குள்ளேயும் இருக்கு, பறவைக்குள்ளேயும் இருக்கு. இந்த மாதிரி யார் பார்க்கிறானோ, என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் உட்காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்போ பகவானை அந்த மாதிரி உள்ளவன் மறக்க மாட்டான். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம பகவானை நம்புறோம், எல்லாம் கரெக்ட். பகவானுடைய குட் புக்ஸ்ல நம்ம இருக்கோமா? எப்போ இருப்போம்? நம்ம பகவான் தொண்டு புரிஞ்சா பகவானை நம்மளை அந்த கடைக்கண் பார்வையில் வச்சுருப்பேன். யூஆர் தேர், ஐ நோ யூஆர் மை பெஸ்ட் டிவோட்டி. நானும் உனக்கு பார்த்துட்டே தான் இருக்கேன். நீ என்னை எப்படி எல்லாம் வழிபடுற, பேருக்கு மேலோட்டமா வழிபடுறியா இல்ல நிஜம் ஆத்மார்த்தமா வழிபடுறியா, அதெல்லாம் நானும் கவனிச்சுட்டு இருக்கேன். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. இப்ப நம்ம வந்து பகவானுடைய நல்ல புக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? குட் புக்ஸ் என்ன அர்த்தம்? பகவான் நம்மள அவருடைய ப்ரொடெக்ஷன்ல வச்சுட்டு இருக்காரு. ஆனா என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த மாதிரி இருக்கணும். நம்ம தான் வந்து பகவான் எல்லா இப்ப இந்த கோபிகள் எல்லாம் ஆடுறாங்க. ஒரு கோபி என்னது, உன்னோட கோபி எல்லாம் பாக்குறதே கிடையாது. கிருஷ்ணர் எங்கட விளையாடிட்டு இருக்காரு. இல்ல சின்ன சின்ன குழந்தைகள், 6 வயசு 7 வயசு குழந்தை. கிருஷ்ணர் அந்த ஏஜ் தான். எல்லாம் விளையாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த ஆனந்த மயத்துல இருந்து இந்த கோபி நினைக்கிறான் கிருஷ்ணர் எங்கிட்ட ஆடுறாரா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அப்படி மயங்கி ஆடின்னு இருக்கான். இன்னொன்னு கோபி அவன் கிருஷ்ணா எங்கிட்ட ஆடுறான்னு. எல்லாரும் இப்படி பரஸ்பரமா பகவானை வந்து என் கூட இருக்காரு, பகவான் என் கூட இருக்காருன்னு அந்த நிலை நமக்கு வரணும். வருமா? வராது. நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு போகவே இல்லை. ஆனா என்னது, பகவான் அட்லீஸ்ட் நினைவு கொள்ளலாம். பகவானே ஒரு நமஸ்காரம் போடலாம், நாம ஜபம் பண்ணலாம், அவருக்கு ஆஃபர் பண்ணலாம். ஆஃபர் பண்ணினதை நம்ம வந்து உட்கொள்ளலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு போகலாம், அவருக்கு ஒரு துணி தைச்சு போடலாம். ஒட்டவர் நம்மளால முடியும். ஒரு ஒண்ணும் இல்லை, எங்கிட்ட போட்டோ தான் இருக்குன்னா போட்டோக்கு ஒரு திலகம் இடலாம். திரும்பி அடுத்த நாளைக்கு அதை அழிச்சுட்டு, ஒரு பிளாஸ்டிக் கோட்டடா இருந்தா பண்ணலாம், ஒரு பேப்பர் இதா இருந்தா அது பண்ண அழிக்கிறதுக்குள்ள கிழிஞ்சே போயிடும். சோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பகவானுக்கு எப்படியெல்லாம் விதம் விதமா வந்து பகவானுக்கு வழிபடலாம். ஆனா என்ன பண்ணாலும் அதுக்கு பலன் இருக்கும். பகவானும் நம்மள வந்து நம்ம இவ்வளவு பண்ணும்போது பகவான் என்னது, நம்மள வந்து ஒரு க்ளோஸா வச்சுட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஒரு 4 பசங்க இருக்கு, ஒரு 2 3 பசங்க ஒண்ணும் கண்டுக்கிறது இல்ல. அம்மா அப்பா என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடலாம் அப்படி இருக்கும். ஒரு குழந்தை மாத்திரம் அம்மா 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 கூப்பிட்டுட்டே இருக்கும். அம்மா அதை தாம்மா, பசிக்குதுமா, அம்மா இது தாம்மா. சும்மா அதுக்கு கான்சென்ட்ரேட், அட்டென்ஷன் சீக்கிங் தான். அதுக்கு நிஜமா பசிக்குமா? இவ்வளவு சின்ன உடம்பு, இவ்வளவு சின்ன வாய், இது என்னது வயிறு, எவ்வளவுதான் சாப்பிடும். இருந்தாலும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங். சில குழந்தைகள் அந்த மாதிரி இருக்கும், அம்மா அம்மா அம்மான்னு வந்துட்டே இருக்கும். நமக்கும் என்ன இருக்கும், அந்த குழந்தை கேட்கும். இப்ப அடுத்த கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, ஒரு ½ hour ஆச்சு, அந்த குழந்தை திரும்பி வரும், நம்ம கிட்ட கேட்கும் சொல்லிட்டு நம்ம கான்சென்ட்ரேட் எங்க போச்சு, எங்க போனாவும் என்ன கேட்டுட்டே இருப்பேன், எங்க போனான்னு சொல்லிட்டு நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இருக்கும். அதே போலதான் பகவான் நம்ம எவ்வளவு எல்லாம் அனுகிறோம், அதுக்கு நான் கேட்கணும்னு சொல்லல. அம்மா அம்மா என்ன பகவான் அதை கூட இதை கூட கேட்க வேண்டாம். பகவான் நாம சொன்னா போறோம், அவ்வளவு பண்ணா போறோம். பகவான் நம்ம நாம சொல்லலைன்னா என்னாச்சு இவனுக்கு, இன்னைக்கு ஏன் என்ன வந்து காலையில மங்களார்த்தி பார்க்க வரல, இன்னைக்கு ஏன் ஜபம் பண்ணல அப்படின்னு அவரை வந்து நம்மளை கவனிப்பார். சோ அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. திஸ் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். எஸ், இது ஈஸி தான், படிமா. எஸ் விஜயஜி. 6 சஞ்சலம் ஹி மனः கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயுரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும். நம்ம அதுக்குள்ள ஜம்ப் பண்ணிட்டோம், 34க்கு வந்துட்டோம். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் லெவல் 1 கோர்ஸ் ஆனதுனால எல்லாரும் டீட்டெயிலா பாக்குறது இல்ல. எல்லாம் இதெல்லாம் சொல்லி, ஆனா முதல்ல அந்த ஸ்லோகம் எல்லாம் பார்த்துட்டோம், மீனிங் எல்லாம் பார்த்தோமே. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண அப்புறம் அர்ஜுனாக்கு என்ன தோன்றது, ஷோ என்னால் முடியாதுப்பா கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவதும் கடினமானதாக உள்ளதே எனக்கு தோன்றுகிறது. வீற்றும் காசுனா எனது புயல் காற்று வீசுறது. நீங்க யோக சித்தியால ஏதாவது சம்திங் யூ டெல் மீ, நான் அதை வேணா என்ன ரொம்ப ஏதோ பண்ணி நான் அதை நிறுத்தினேன். ஆனா அந்த மனசை நிறுத்துறதுன்னா ரொம்ப கஷ்டம்னு. இப்ப நம்மளே கேட்டுன்னு இருக்கோம். அடுத்த ஸ்லைடு வந்துட்டா, நான் இன்னும் மறந்துட்டேனே, ஏதோ மாத்தா சொல்லிட்டே இருந்தாங்க, எங்கேயோ நான் மனசு போயிடுத்து அப்படியெல்லாம் நமக்கும் இருக்கும். இப்ப நீங்க இருக்கிற போல நிலையில தான் நானும் இருக்கேன். நானும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய கிளாஸ். நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட். அப்படியே ஒரு கான்சன்ட்ரேஷன்ல கேட்டுட்டு இருப்போம். அதுக்குள்ள ஸ்லைடு மாறி இருக்கும், 2 ஸ்லைடு மாறித்தா, 3 ஸ்லைடு மாறித்தா, அதுக்குள்ள ஏதோ டாபிக் எங்க போச்சு, அதுக்குள்ள மனசு எங்கேயோ ஓடி இருக்கும். அமெரிக்கா, லண்டன் எங்கெல்லாமோ போயிருக்கும்.
ஏன்னா மனம் அந்த மாதிரிதான். அதோட தன்மை என்னது? குழப்பம் நிறைந்ததும், அமைதியற்றதும், அடங்காததும், சக்தி மிகுந்தது. அவ்வளவு சக்தி அதுக்கு. மீறிட்டு போயிட்டே இருக்கும். சோ அதுல எப்படியே அது ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த பிராணாயாமா, பிரத்யாகாரா இதெல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் மனசை அடக்கி எல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டம். வீசும் காற்றை வேணா நான் நிறுத்துறேன், ஆனா இந்த மனதை அடக்கிறது எனக்கு முடியாத காரியம் சொல்லிட்டு யார் சொல்றாரு? அர்ஜுனன் அவ்வளவு பெரிய வில்லாளி, அவ்வளவு பெரிய கான்சென்ட்ரேஷன் பண்ற அந்த ஆளுக்கே முடியலைன்னா நம்மளால முடியுமா? ரொம்ப டவுட். சோ எனக்கு அந்த மாதிரி கடினமாக தோன்றுகிறது. பகவான் என்ன சொல்றாரு அதுக்கு? படி. Yes, Mataji. அசம்சயம். Shri Bhagavanuvacha Asamshayam Mahapaho Manodurnigraham Salam Abhyasena tu Kaunteya Vairagyena cha Gryhyate. என்ன சொல்றாரு பகவான்? ஆமாம், ஆமோதிக்கிறார். கரெக்டுப்பா, நீ சொல்றது அப்படிதான். மனம் அப்படிதான் இருக்கும். இன்னும் அதோட தன்மை அப்படி. ஒரு பாம்பு, பாம்போட தன்மையானது கடிக்கதான் செய்யும். ஒரு தேள் கொட்டதான் செய்யும். அது என்னதான் நம்ம ஒரு பெட்டை வச்சுன்னு நம்ம அதை பண்ணிட்டு அதுக்கெல்லாம் பால் கொடுத்து வளர்த்து எல்லாம் பண்ணாலும் ஒரு ஒரு சமயத்துல அது நம்மள தடவி ரொம்ப ஆசையா தடவி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு கொட்டும். அதோட தன்மை அதுதான். அதே போல மனசோட தன்மை என்னது? அது அப்படிதான் இருக்கும். சஞ்சலமற்றதும் இப்படிதான் இருக்கும். நான் ஆமோதிக்கிறேங்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் ஆனால் எஸ், ஒரு பட் இஃப் எல்லாம் வந்துடும் இல்லையா? அது பட் என்னது? தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். நல்லா பிராக்டிஸ் பண்ண அபியாசம். அபியாசம் என்னது? பிராக்டிஸ். அண்ட் அபியாசம் என்னது? வைராகியம், டிட்டர்மின்ட். எஸ், நான் இதுக்கு மனசு போகதான் செய்யும். ஆனா நான் வில் ட்ரை டு கான்சென்ட்ரேட். கொண்டு வருவேன். நான் மனசை கொண்டு வந்து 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 என்னாகும்? பழகிடும். அந்த மாதிரி இந்த அபியாசேன கொந்தைய பற்றின்மையாலும் நான் வேற இதுல எல்லாம் ஆசைகள் இல்லாம இந்த மாதிரி ஒரே போக்கஸா இருந்தேன்னா இது கண்ட்ரோல்ல வரும். மனசும் கண்ட்ரோல்ல வரும். ஆனா அதுக்கு நிறைய பிராக்டிஸ் பண்ணும். அப்புறம் இது பற்றின்மையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற. சோ மனம் ஒரு எதிரியா நண்பனா, அதை நம்ம தான் தீர்மானிக்கணும். இல்ல, நான் அது கேட்கறதுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், அது கேட்கறதெல்லாம் நான் பார்க்க வைக்கிறேன், அது கேட்கறதெல்லாம் கேட்கறேன், காதால கேட்கறேன், இந்த மாதிரி இருந்தோம்னா அது எதிரி மாதிரி நம்மள இப்ப இங்க கான்சென்ட்ரேட் பண்ணு, அதை பண்ணு, இதை கொடு, அதை கொடுன்னு கேட்டணும். இல்ல, நம்ம அது மனசை அடைக்கணும்னா அது எஸ் மாஸ்டர்னு நமக்கு அடங்கி ஒரு தொழிலாளி மாதிரி இதா இருக்கும், பவ்யமா இருக்கு. சோ நம்ம தான் டிசைட் பண்ணோம் மனசை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு. எஸ் படிமா. 6.41. Yes, Mataji. Prapya Purna Kritam Lokan Ushitva Shashvati Sama Shuchinam Srimatam Kehe Yoga Prashto Abhijayate. அப்ப இந்த மாதிரி யாரோ யோகி நல்லா பண்றான். மலைக்கு மேல போய் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாம் பண்றான். ஆனாலும் பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு இன்னும் தகுதி பெறலையாம். மேல போறது பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வைக்கலாம் 100 out of 100. there's no கிரேஸ் மார்க். நல்ல ஹேண்ட் ரைட்டிங் எழுதியிருக்க, ஒரு 5 மார்க் போடுறேன், எப்படியோ போட்டு ஒண்ணு பாஸ் பண்ணிடுறேன், அந்த மாதிரி கிடையாது. அங்க போனோம்னா ஃபுல் 100 out of 100 வாங்கணும். இது ஒரு எக்ஸாம்பிள். நான் 100 சொல்றேன். என்ன மாதாஜி மார்க் எல்லாம் வாங்கணுமா எல்லாம் கேட்டுடாதீங்க. அங்க கன்செஷன் கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, அதெல்லாம் நான் அந்த அரசியல்வாதியோட பொண்ணு பிள்ளை எனக்கு இப்படி அந்த உங்க கோட்டால அட்மிஷன் கிடைக்கும், இதெல்லாம் அங்க கிடையாது. பகவான் இடத்துக்கு நல்ல தகுதி பெற்றாதான் அங்க போக முடியும். நீ 99.99999 வாங்கிட்டேன்னா 0.00001 வாங்குறது வரைக்கும் இங்க இருந்து திரும்பி அனுபவப்பட்டு பிறவி எடுத்து அதையும் முடிச்சப்பறம் தான் அங்க போக முடியும். சோ அந்த மாதிரி உள்ளவன் யோகி போக முடியல, இவ்வளவு எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்றான், இவ்வளவு எல்லாம் பண்றான், திரும்பி பிறவி எடுக்கிறான். அந்த மாதிரி. ஆனா அவன் எப்படி யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன, அவன் என்ன மாதிரி பிறப்பான் அப்படின்னு. அப்ப அதுல கொடுத்து வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். இப்ப நம்ம நன்மை இத புண்ணியம், நம்ம நிறைய நல்ல காரியம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும். என்ன பண்ணுவோம்? மேல உலகத்தை போயிட்டு அனுபவிப்போம். அந்த புண்ணியம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் திரும்பி பிறவி எடுப்போம். அது பார்த்தோம் இல்லையா? அதே போல இந்த யோகியானவனும் என்னது, நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாம் தான் பண்றான். ஆனா கடைசியில அவனால் தேர்ச்சி பெற முடியல. அப்ப என்ன பண்ணுவான்? திரும்பி அவன் மேல் உலகத்துக்கு போயிட்டு அதெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு திரும்பி பிறவி எடுப்பான். ஆனா எங்க பிறவி எடுப்பான்? நல்லோரின் குடும்பத்தில். நல்லோர்னா என்னது? ஆன்மீக குடும்பத்தில். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா? எவ்வளவு சின்ன சின்ன இப்ப யூடியூப்லாம், இப்ப வாட்ஸ்அப் அதுதான் நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லாம் யூடியூப்ல எல்லாம் தெரியறது. சின்ன சின்ன பசங்க எல்லாம் என்ன ஹாய், என்னது ஹாய் ஹலோ சோதோ. சரி, அவனுக்கு மழையிலேயே போல அந்த குழந்தைக்கு. ஹாய் ஹலோ சோதோ, ஹரே கிருஷ்ணா போலோ, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. இந்த ஹாய் ஹலோ அதெல்லாம் விட்டுடுங்க. இப்ப நம்ம லைஃப்லயே அது வந்துரும். இப்ப இன்னும் வரல உங்களுக்கு. இப்போ மேடம் எல்லாம் சொல்றீங்களே, அப்புறம் வந்துரும் வாயில. என்ன வரும்? மாதாஜி, பிரபுஜி, யாரு இப்ப என்ன ஹரே கிருஷ்ணா அப்படிதான் வரும் வாயில.
அந்த ஹாயாலோ எல்லாம் எனக்கெல்லாம் போயிடுது, நிறைய பேருக்கு போயிடுது. இந்த இஸ்கான்ல வந்தப்பறம் என்னன்னா, நல்ல வார்த்தை நமக்கு தெரியாமயே அந்த வார்த்தைகள்லாம் நம்ம வாயில நுழைய ஆரம்பிச்சிருது. ஏன்னா தெரிஞ்ச மாதிரி தான் எங்க பார்த்தாலும் இதே பேச்சுதான். எப்படி நம்ம எந்த சங்கத்துல இருக்கோமோ அதே நம்ம வந்து அந்த மாதிரி ஆயிடுவோம். சோ என்னது இந்த குழந்தை எந்த மாதிரி இடத்துல பிறக்கும், நல்லவர்கள் நல்ல ஆன்மீக இதுல அந்த மாதிரி குழந்தை பிறந்து அம்மா அப்பா பஜனை எல்லாம் பண்றாங்க, எப்பவும் பகவான் கான்சன்ட்ரேஷன்ல இருக்காங்க, அந்த குழந்தை அதே தான் படிச்சு அதை பார்த்து பழகும். அவன் அந்த பிரபுபாதரே அவரோட வந்து சுயசரிதையில எழுதியிருக்கார். இதுதான் வந்து என்னுடைய கடைசி காலம் என்ன நான் நினைக்கிறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ஆன்மீகத்துல வந்து பற்று எனக்கு இருக்கு. ஏன்னா எங்க அம்மா அப்பா அதுல இருக்காங்க. எவ்வளவு பேர்ல வந்து அந்த மாதிரி இருக்கும். அம்மா அப்பா நல்ல பற்றா இருப்பா பகவான் இடத்தில். பசங்க வந்து ரொம்ப சொன்னபடியே கேட்காது. ஆமா நீ உனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த இவர் எப்படின்னா இவருக்கும் அதுல ஆன்மீகத்துல ஒரு இது வந்து காலேஜ் எல்லாம் போச்சுன்னா ஹாஸ்டல்ல இருக்கும்போது ஒரு படம் எல்லாம் வச்சு அங்க பூஜை எல்லாம் பண்ணி அப்புறம் தான் காலேஜ்க்கு எல்லாம் போயிட்டு இருந்தார். ஹாஸ்டல் இருக்கும்போது he was doing all that. அப்போ அவர் அதான் சொல்வார், இதுதான் என்னோட கடைசி இது. நான் வந்து நல்ல இது பூர்வ ஜென்மத்துல நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஜென்மத்திலயும் என்னது எந்த நேரமும் பகவான் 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 பண்ணி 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 இறக்கும் போது அது பகவானே நினைத்து இருந்திருக்காரு. சோ எனக்கு இந்த அடுத்த ஜென்மம் இருக்காது எனக்கு தோன்றது அப்படிங்கிறார். சோ இது வந்து நல்ல குடும்பத்தில் பிறப்பார். அந்த மாதிரி நல்ல ஆன்மீகத்துல இது முதிர்ச்சி பெற்று இருந்தாலும் பகவான் இடத்தில் போகலைனாலும் எங்க பிறப்பார்களாம், நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறார். ஏன் செல்வந்தர்? ஏன்னா அவனுக்கு வந்து அப்புறம் நாமளும் நல்லா படிச்சு அப்புறம் வேலைக்கு போனோம், எங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, ஒரு வீடு இல்ல, ஒரு இது இல்ல, அது இல்ல, இல்லை இல்லை இல்லை, அப்ப நான் வேலைக்கு போனாதான் உண்டு, அந்த மாதிரி நிலையே இருக்காது. எல்லாம் இருக்கும், வீட்டுல எல்லாம் இருக்கும். ஆன்மீகத்துக்கு ஒரு என்னது பகவான் கான்சென்ட்ரேஷனும் இருக்கும். நான் சம்பாதிச்சாதான் அடுத்த தலைமுறை முன்னுக்கு வரணும், அந்த மாதிரி எதுவும் இருக்காது. சேலஞ்சஸ் எல்லாம் இருக்காது. நான் எப்பவுமே அப்படியே பகவானுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி ஆனா காலேஜ் போகாம இருந்தாரா பிரபுபாத்? போனார், கான்வென்ட் எஜுகேஷன் தான் பண்ணார், இங்கிலீஷ் எல்லாம் படிச்சார், எல்லாம் படிச்சார். இருந்தாலும் ஆன்மீகத்துல இருந்து இது தவறலை. நான் இங்கிலீஷ்ல படிச்சுட்டேன், இனிமே வந்து ஹாயாலோ தான் சொல்ல போறேன், பகவானோட தியானம் அது மாதிரி இல்லாம நமக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் என்னது அத்தவா படிமா இல்லைனா पिताजी अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एतत्तु एतत्ति दुर्लभ दुर्लभतरं लोके जन्म यत् ईदृशम् லோகே கீழே வரணும், இங்க பிரிண்டிங் இது. ओ ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈதிருஷம். இப்ப என்ன சொல்ற, இல்லை அந்த மாதிரி பிறக்கலைனா அல்லது நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் என்ன பண்றார், அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. நல்ல பெரிய ஆச்சாரியர் பண்டிதர் அவன் வீட்டுல குழந்தைய பிறப்புறான். அப்ப எப்படி இருக்கும், அந்த குழந்தை வயத்துல இருக்கும் போதே இதேதான் பாராயணம் கேட்டு அந்த மாதிரி ஒரே இதுல இருக்கும் இல்லையா, இந்த பிரகலாத் மகாராஜா மாதிரி. குழந்தை வெளியில பிறந்து வந்தாலும் ஒரே கோலாகாலம் அந்த பகவானி பகவான் பகவான் அந்த இதுதான் இருக்கும். அந்த மாதிரி ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுலாம் ரொம்ப ரேர் தான். ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் கடைசியில லாஸ்ட். அப்ப அந்த மாதிரி வெரி ரேர், துர்லபம், ரொம்ப ரேர். அந்த மாதிரி பிறந்து அவங்களுக்கு அந்த கடைசி யாத்திரை அதான், அந்த ஜென்மம் முடிச்சு அவங்க போயிடுவாங்க. எஸ் 47 படிமா. स्मृतजी யோகி योगिनामपि सर्वेषां मत्कथेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்பொழுதும் என்னில் நிலைத்து, நல்ல நம்பிக்கை, பகவான்னா அவ்வளவு நம்பிக்கை. அப்புறம் என்னது, என்னையே நினைத்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாம் பண்றான். தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. அன்பு தொண்டுன்னா என்னன்னு ஒன்னும் புரியலையே அப்படின்னா, ஒன்னும் இல்ல, கிளாஸ் அட்டன் பண்ணலாம், காலையில மங்களாரத்தி பார்க்கலாம், இதெல்லாம் என்னெல்லாம் சொல்றோமோ அதான். பகவத்கீதா கிளாஸஸ் இருக்கா, சரி போலாம், கேட்கலாம், நம்மளும் சொல்லலாம், நாம ஜபம் பண்ணலாம், கோயிலுக்கு போலாம், இதெல்லாம் தான் கான்சென்ட்ரேட்டிங் ஆன் காட். தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். பகவானே வேர்டிக்ட் கொடுத்தாச்சு, இவன் தான் சரியான யோகி, இவன் தான் நல்ல ஒரு ஆத்மா. அந்த மாதிரி யாரு என்னையே நினைத்துண்டு இந்த மாதிரி இருக்கானோ அப்படின்னா அப்ப வேலைக்கு போனோமா திரும்பி கேட்கக்கூடாது, எல்லா வேலையும் பண்ணலாம், போட்டு சூட்டு போட்டு எல்லாம் ஃபாரின் கம்பெனில வேலையா இருக்கேன், ஐடில இருக்கேன், எல்லாம் பண்ணுங்க. ஆனா மனதளவுல எப்படி இருக்கணும், பகவானை நினைக்கணும். அந்த மாதிரி வந்திருக்காங்க, நம்ம இஸ்கான்லயே இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தா எல்லாம் ஐஐடி கிராஜுவேட்ஸ். ஐஐடி போனோம்னா எவ்வளவு குதிரை கொம்பு. இப்போ 9th படிக்கிற 10th போனோம், கேஷவ் தெரியும், இவ்வளவு காம்படிஷன். அப்ப அந்த மாதிரி அங்கேயும் என்னது, அங்கேயும் தேர்ச்சி பெற்று போய் அது இல்லைன்னாலும்
பெரிய சிஇஓ பெரிய வைஸ் பிரசிடென்ட் எல்லாம் இருந்தாலும் என்ன, சோ வாட், பிரசிடென்ட் எல்லாம் இருந்தாங்க, ஓனிங் ஆஃப் சோ மெனி கம்பெனிஸ், சோ வாட். பகவான்கிறது வேற, இந்த பௌதிக உலகத்துல நான் வந்து பெரிய பொசிஷன் இருக்கிறது வேற. அவங்க வந்து அவ்வளவு கான்சென்ட்ரேஷனோட இருக்காங்க. Yes, Om Tat Saditi Srimad Bhagavad Gita Upanishatsu Brahma Vidyaya Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Dhyana Yogo Nama Ashta Sashtodhyaya, sorry, Ashta சொன்ன தப்பு, அஷ்ட இந்த இது சஷ்டோத்தியாய ஆறாவது அத்தியாயம் இப்படியாக முடிவு பெற்றது. இப்ப நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்லைட்ஸ், 4-5ல நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, ஒரு 5-7 மினிட்ஸ் எடுக்கலாம், 6-7:30 முடிச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம் 4 யுகங்கள் இருக்கு. என்னெல்லாம்? கிருத்த யுகம், சத்திய யுகம் சொல்லுவாங்க, அடுத்த திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதுக்கு முன்னாடி பார்த்தது சொன்னதுதான். கிருத்த யுகத்துல பகவானை தியானம் பண்றது எப்படி? மலைக்கு மேல போனேன், குகைக்குள்ள போனேன், காட்டுல போனேன், பகவானை தியானம் பண்ணேன், சாப்பாடு இல்லை, அன்னம் இல்லை, ஆகாரம் இல்லை, நான் அப்படியே பகவானை கான்சென்ட்ரேட் பண்ணேன். பாம்பு புத்து, எறும்பு புத்து எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும், எலும்பு தோல் அவங்க உடம்புல இதே இருக்காது, இருந்தாலும் பகவானை தியானம் அப்போதான் அவனால பகவானை தியானம் பண்ணின இது கிடைக்கும், எஃபெக்ட் கிடைக்கும். அடுத்த திரேதா யுகம், அதுல எப்படி யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணாங்க, அப்படி வந்து பகவானை வழிபட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாதான் பகவானை நினைத்தோம், அந்த மாதிரி ஒரு இது. துவாபர யுகத்துல கோயில் கோயிலா போய் அர்ச்சனை என்ன, ஆராதனை என்ன, பஜன் என்ன, அந்த மாதிரி பண்ணினாங்க. இப்ப நம்ம இருக்கிறது என்னது? கலியுகம். அதுல என்னது? கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பது, இதுதான் சொல்லியிருக்காங்க. எங்க போய் பண்ணோம்? எங்க வேணா பண்ணலாம், வீட்டுல தனியே பண்ணு, எப்ப வேணா பண்ணலாம். சோ இது வந்து பாகவதத்துல திரும்பி பாகவத ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துட்டு அப்படி கண் மூடித்தனமா நம்ம வந்து நம்பிக்கை வைக்கலாம். ஏன்னா அது அவ்வளவு பழமையானது, இவ்வளவு பழசு, இதெல்லாம் எப்போ எழுதினது. சோ 12வது கேண்டோல 3வது சாப்டர் 52வது ஸ்லோகத்துல கொடுத்திருக்கு. ஓகே, அது படிக்கணுமா? கிருத்தே யத் தியாயத்தோ விஷ்ணு, கிருத்தேனா இந்த கிருத்த யுகத்துல என்ன தியானம் பண்றாங்களாம்? விஷ்ணுவை தியானம் பண்றாங்க. திரேதாயாம் யஜதோ மஹைஹி, திரேதா யுகத்துல பகவான் எப்படி இது யாகம் யஜ்யம் அந்த மாதிரி யஜ்யம் பண்றாங்க. துவாபரே பரிச்சாரியாயாம், துவாபர யுகத்துல பரிச்சாரியாயம்னு இது ஆராதனை பண்றது. கலோ கலோ தத்ரீத் கலோ தத் தரி கீர்த்தனாத், கலோனா கலியுகத்துல கீர்த்தனம் பாடி. எனக்கு பாட்டே வராது அப்படின்னா அது மாதிரி இல்ல. கீர்த்தனம் சரிகமப்பாகலாம் கிடையாது. ஹரே கிருஷ்ண நாமத்தை ஜபிக்கணும், கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்ப, அவ்வளவு ஈஸி. இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படவே மாட்டேன், ஈஸியா நமக்கு வந்து பகவானை அடைஞ்சு விடலாம். எப்படி? பகவான் நாமம் சொல்லி. சோ ஒரு மந்திரம் என்றால் என்ன? ஒரு மந்திரம் பாரம்பரிய ஒரு குறுகிய ஒலி, ஓம் அந்த மாதிரி இருக்கு ஒரு மந்திரம். ஆனா ஒரு தொடர் அது நிறைய வேர்ட்ஸ் இருக்கும் அந்த மாதிரி. இது ஒன்லி இதுதான், ஓம்ங்கிறது ஜஸ்ட் ஒரு வேர்டு தான். ஒரு மந்திரம் பாரம்பரிய ஒரு குறுகிய ஒலி அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் அந்த தியானம் பண்ணி நம்ம அந்த ஸ்லோகம் சொல்லும் போது நம் மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. அது அப்படியே சொல்லிட்டே இருக்கணும்னா அப்படியே மனது அப்படியே லயித்து போயிடும், புலன்கள் எல்லாம் அடங்கி அப்படியே அதுக்குள்ள போயிடும். சோ இது வந்து ஒன்லி ஒரு பேரு சொன்னேன் அடுத்து ஹரே கிருஷ்ணா இல்ல வந்து கிருஷ்ணா கோவிந்தா மாதவா அந்த மாதிரி கிடையாது. இது சொற்றொடரா இருக்கும், அது அப்படியே சொல்லிட்டே இருக்கும்போது மனசு அதுல லயித்து அப்படியே கான்சென்ட்ரேஷன் வளரும். அது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஆனால் அடிப்படை நோக்கம் என்ன? இன்னும் அப்படியே உள்ளது. இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா? எஸ், சயின்டிபிக்லி இட் இஸ் ப்ரூவன். எப்படி? மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. இது யாரு சொல்லியிருக்காங்க? நியூரோலஜிஸ்ட் சயின்ஸ்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்க. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள். பல நரம்பியல் விஞ்ஞானிகள் மந்திரங்களின் ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகின்றன என்பதை நிரூபித்துள்ளனர். அந்த கோமா கண்டிஷன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அப்படியே மெஷின் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும், ஆனா உள்ள எல்லாம் இருக்கு, சாகலை ஆனா இருக்கான், மூச்சு விடுறான், உள்ள இது இதெல்லாம் ஏங்கின்னு இருக்கு. நான் பண்ணவே இல்லை, ஒரே நிமிஷம். நம்ம இஸ்கான் மங்களூரோட ஆஃபே பண்ணல, நம்ம கொஞ்சம் ஜாகரா சட்டம் கேட்கும் போதுதான் கேட்குது, மறந்துட்டேன். அது இங்க இந்த ஆர்த்தி ஸ்ருங்கார ஆர்த்தி பண்றாங்க. இப்ப இந்த கிளாஸ் முடிஞ்சோட திரும்பி அதுல ஜாயின் பண்ணிடுவேன். சோ எந்த நேரமும் நம்ம வந்து டெம்பிள் விட கோயிலே இருக்கிற ஃபீலிங் வரும். இது முடிஞ்சுட்டா கிளாஸ் முடிச்சா திரும்பி டெம்பிள் லிங்க்ல போயிட்டு அப்படி அவங்க என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, ஏதோ நம்ம வேலையும் பண்ணா அதையும் பார்க்கலாம். நம்ம ஒன்றும் பார்ட்டிசிபேஷன்லாம் ஒன்றும் நம்ம பேசலாம் வேண்டாம். இதுக்கப்புறம் பாகவதம் ஒரு இங்கிலீஷ்ல,
அது கேட்கலாம். காலையில நீங்க இந்த கிளாஸ் இந்த 18 டேஸ் முடிஞ்சாச்சுன்னா தமிழ் பாகவதம் கேளுங்க. அது முடிஞ்சாச்சுன்னா இங்கிலீஷ் பாகவதம். இல்ல எனக்கு அந்த நேரம் சரியில்லை, இங்கிலீஷ்ல இருக்கும். ஹிந்தி, கன்னடா எல்லா இடத்துலயும் இருக்கும், எல்லா பாஷையிலயும் இருக்கும். ஓகே, இப்ப என்ன அதுல போய் எடுத்த எனக்கு டிங் ஜிங் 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 சத்தம் கேட்டது. ஓகே, சோ அது இந்த இது சொல்லியிருந்தேன், கோமா கண்டிஷன்ல இருக்கும், உள்ள எல்லாம் இயங்கிட்டு இருக்கும். அவன் சாகும் இல்லை, எப்படி இது போயாச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை இயங்கிட்டு இருக்கு. அவங்க அந்த சுவாசம் விடுறதுலயே வந்து டீவியேஷன் தெரியுமா, அந்த மெஷின்ல தெரியும். அந்த ஐசியூல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, அந்த இதுல தெரியும். எப்படின்னா அந்த அந்த இது மந்திரம் எல்லாம் ஒழிச்சுட்டே அதை வச்சுட்டே இருக்கும்போது உள்ள அதிர்வுகள் தெரியுமா. ஏன்னா அவங்க அந்த ஆளுக்குள்ள அவங்க கோமா கண்டிஷன்ல இருந்தாலும் அந்த இதெல்லாம் தெரியறதுன்னு நியூரோலஜிஸ்ட் கண்டுபிடிச்சு அதை சொல்லியிருக்காங்க. இது நல்ல இஃபெக்டிவ் அப்படின்னு. ஓகே, இப்போ வேத குறிப்புகள் அப்புறம் என்ன, நீங்க பாட்டு சொல்லிட்டு போறீங்க, யாரு நம்புறது? ஏதோ ஒரு இது ஆதாரம் கொடுங்க, நாங்க போய் பாக்குறோம், நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னா எஸ், அதையும் பார்க்கலாம். வேதத்துல இதெல்லாம் கொடுத்திருக்கு, எந்த மாதிரி வேதம்ல கொடுத்திருக்கு பார்க்கலாம். பகவானுடைய பரிசுத்த பெயர்களை கோஷமிடுவதற்கு எவ்வளவு ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்திருக்காங்க. கிருஷ்ண யஜுர்வேத வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபநிஷத்துல கொடுத்திருக்கா. இது விதி ஷோடசகம் நாமம். நான் இது வந்து இது மீனிங்கே படிச்சோம். அனைத்து வேத இலக்கியங்களிலும் தேடிய பிறகு ஹரே கிருஷ்ணனின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணன் நாமத்தை விட வேற ஏதாவது எழுத்து சொல்லு இருக்கா, வேற ஏதாவது வேர்டு இருக்கான்னா எவ்வளவு ஸ்கிரிப்சர்ஸ் அப்படின்னா எங்களுக்கு வேற இது கிடைக்கல. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் ஏற்றும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு எங்க கொடுத்திருக்காங்க, கலி சந்தாரண உபநிஷத்துல கொடுத்திருக்காங்க. அப்புறம் என்னது, ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத்தம் ஆதி லீலான்னு கொடுத்திருக்காங்க 17.21. ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியதா. வேற கதியே கிடையாது. இந்த கலோனா கலியுகத்துல பகவானுடைய நாமத்தை சொல்றதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அது இந்த கலியுகம் எப்படி சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலைக்கு ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த நாமங்களை உச்சரிப்பதுதான். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேற வழியே இல்லை. அப்படின்னா அதை வந்து கொடுத்துருக்கு அதுலயும். அப்புறம் வேற எதுல கொடுத்துருக்காங்க, ஸ்ரீமத் பாகவதத்தையும் கொடுத்திருக்காங்க. என்னது, கலேர் தோஷ நிதைராஜன் அஸ்தி என்னது, என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி, வயதுனா இந்த யுகம், இந்த யுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. கலியுகத்துல எல்லாம் எல்லாமே மோசம்தான், பாசாங்குத்தனம், கொலை கொள்ளை எல்லாம், கற்பழிப்பு எல்லாம் ஓப்பன்லி டன். முன்னெல்லாம் ராத்திரி வெளில யாரும் பார்க்காத சமயத்துல முகமூடி போட்டு பண்ணியிருந்தாங்க. இப்ப எல்லாம் ஓப்பன், ஆசிட் விடுறது என்ன, கட் பண்றது எல்லாம் ஓப்பனா நடக்கிறது. அந்த மாதிரி ஒரு கலியுகத்துல நம்ம இருக்கோம். இருந்தாலும் ஒண்ணு நல்லது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற, என்னது, இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவன் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். இப்ப நம்ம பொருள் அடிமைத்தனத்துல தான் இருக்கோம். மெட்டீரியல் லைஃப்ல, மெட்டீரியல் வேர்ல்ட்ல மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்னது, ஒரே இதுதான் மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி இதுல இருந்து தப்பிக்கலாம், இதுல இருந்து நம்ம வந்து வெளியில போயிடலாம். இது வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு அது நமக்கு 500 இயர்ஸ் முன்னாடி சொல்லி கொடுத்தது நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் எனது பகவத்கீதாலேயே வருது, 10.25 வரும். இப்ப நம்ம 10வது சாப்டர்ல பாக்கலாம். யஜ்ஞானம் ஜப யஜ்ஞம் அஸ்மி, நான் இருக்கேன். அஸ்மினா நான் இருக்கேன். இதுல யஜ்யம் யாகம் எல்லாம் பண்றாங்களே, அதுல நான் ஜபமா இருக்கேன். நீங்க ஜபம் பண்ணாலே அந்த யாகம் யஜ்யம் பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருக்கேன் நான். ஜபம் நீங்க பண்ணும்போது யாகம் யஜ்யம் பண்ற அந்த பலன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ஜபமாவும் இருக்கேன். யஜ்ஞானாம் இருக்கிற யஜ்ஞத்துல ஜபமா இருக்கேன் நான் அப்படின்னு. சோ கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன். அப்புறம் வேற என்ன கொடுத்துருக்க, சைத்தன்ய சரிதாமிருத்தம் அந்த லீலா 20.16 என்ன கொடுத்துருங்க, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை, உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. நீங்க கிருஷ்ணர் ஒரு விக்கிரக வழிபாடு மாத்திரம் பண்ணினாதான் எனக்கு இஃபெக்ட்னு கிடையாது. உங்க பெயர்லயே நீங்க வந்து அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு கிருஷ்ணா சொல்லுங்க, கோவிந்தா சொன்னாலும் எனக்கு அவ்வளவு புண்ணியம் கிடைச்சு விடுறது. உங்களை பூஜை பண்ண வந்த பலன் எனக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்களே அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. என்ன இப்போ இது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் என்னது, காதால குளிச்ச அப்புறம் தான் நீங்க மந்திரம் சொல்லணும்னு சொன்னாங்களா? இல்லவே இல்லை. நீங்க எப்ப வேணா குளிங்க, குளிச்ச அப்புறம் பண்ணுமா? இல்லை, குளிக்காமையும் பண்ணலாம். சாப்பிட்ட அப்புறம், சாப்பிடறதுக்கு முன்னாடியே எப்ப வேணா நீங்க ஜபம் பண்ணலாம். ஜபம் பண்றதுக்கு தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் அட் ஆல். அதனால உடம்பு தூய்மை வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். வச்சுக்கலையா, இல்ல குளிக்க முடியல, ஏதோ வியாதி வந்திருக்கும், ஏதோ சம்திங் இருக்கும், உடம்புடைய காய்ச்சல், குளிக்க முடியாது, பரவாயில்ல, ஜபம் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி கொஞ்சம் உடல் உபாதை இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா, மாதவிடாய் லேடிஸ்க்கு எல்லாம் ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரி டைம்லயும் பண்ணலாம். எப்ப வேணா பண்ணலாம். பகவான் நாம சொல்றதுக்கு நேரம், காலம், இடம்,
அப்புறம் என்னது ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் நார்த் ஒன்னும் பார்க்க வேண்டாம், எப்ப வேணா மாலை எடுத்தும் பண்ணலாம். அப்புறம் இப்ப மகாமந்திரத்தை உச்சரிப்பதற்கு செய்ய வேண்டியவை என்னதுன்னு, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். மாதாஜி எல்லாம் பண்ணிருக்கோம், நம்ம அந்த தெரியாதுலே நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறதுனால அது ஸ்லைட்ல போட்டு காட்டினேன் உங்களுக்கு. ஸ்கிரீன்ல போட்டோம்னா அது பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு அப்புறம் ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லணும். அப்புறம் என்னது, கேட்கக்கூடிய வகையில் கோஷமிடுங்கள். அந்த மாதிரி வெறும் மனசுலயே சொன்னோம்னா எப்போ சொல்லணும், சொல்லாம அப்படி தூங்கிட்டோன்னே தெரியாது. அதனால நம்ம சொல்றோம், அது நம்ம காதால கேட்கணும். அது அவ்வளவு டபுள் புண்ணியம் கிடைக்கும், நம்ம டபுள் இஃபெக்ட் கிடைக்கும். வாயால சொல்றோம், காதால போய் என்னது சிரவணமும் ஆயிடுது, கீர்த்தனமும் ஆயிடுது. அப்புறம் என்ன ஆயிடும், ஸ்மரணம், பகவான் எப்படியே தியானம் பண்றது. சோ கேட்கக்கூடிய வகையில் கோஷமிடுங்கள். யாரு கேட்கக்கூடிய, நம்ம கேட்கக்கூடிய. பக்கத்து வீட்டுக்காரங்களா அவ்வளவு பெருசா எல்லாம் லவுட் ஸ்பீக்கர் போட்டுலாம் பண்ணக்கூடாது. யாரையும் துன்புறுத்தவே கூடாது. நம்ம பண்றோம், நமக்கு தெரியணும். அப்ப நம்ம காதால கேட்கணும். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். அதே அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அப்படி கிளியரா சொல்லணும். அது நம்ம கிளியரா காதால கேட்கணும். அந்த மாதிரி கிளாரிட்டியோட பண்ணும்போது என்னது, பகவான் தியானத்துக்கு கிளியரா போயிட்டு இருக்கும். அப்புறம் இந்த ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். இப்ப சொன்னேன் அதே போல, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. முதல்ல எல்லாம் ஸ்டார்டிங் பண்ணும்போது எல்லாம் அழகா தான் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அப்புறம் வரும் பாருங்க ஸ்பீட, நான் 16 ரவுண்ட் பண்ணோம் 20 ரவுண்ட் பண்ணோம் சும்மா சொல்லிட்டு போவாங்க. அது பண்ணவே கூடாது. எப்பவுமே கிளியரா ஸ்பஷ்டமா தான் சொல்லணும். அப்புறம் என்னது, மரியாதை, பக்தி, கவனம் இதெல்லாம் வேணும். இப்ப மாலை வாங்கினேன், எங்கேயோ வச்சேன், கவனம் இல்ல, கீழே விழுந்து கொடுத்து எடுத்தேன், கால் பட்டு கொடுத்து, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம எதை வைத்து நம்ம ஜபம் பண்றோமோ அதுக்கும் ஒரு பவித்திரமா அந்த ஒரு பவர் வந்துடும். சோ அந்த மாலையை நம்ம ரொம்ப கவனமா மரியாதையுடன் பாவிக்கலாம். மாலை மாத்திரம் இல்ல, நம்ம ஒரு உச்சரிப்பு என்னது அவ்வளவு ஒரு எல்லாராலையும் வராது. நமக்கு வரது வாயில வருதுன்னா நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். எவ்வளவு பேருக்கு வரமாட்டேங்கிறது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வரது மாட்டேங்கிறது. அல்லே நம்ம வி ஆர் பெட்டர் இல்லையா அப்படின்னு நினைச்சுன்னு மரியாதை கொடுக்கணும் அதுக்கு. அண்ட் பக்தியோட பண்ணும், கவனத்துடன் பண்ண வேண்டும். எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போதும் எதிர்கொள்ளும் எந்த திசையிலும் நீங்கள் சொல்லலாம். இப்ப பூஜை பண்ணும்போது ஐயர்லாம் கேட்பாங்க, உங்க வீட்டுல ஈஸ்ட் எங்க அப்படிலாம் கேட்பாங்க. அந்த இதுல அந்த காம்பஸ்ல எல்லாம் பார்த்து, ஏன்னா ஈஸ்ட பார்த்து தான் பண்ணணும், வெஸ்ட பார்த்து தான் பண்ணணும் பூஜை பண்ணணும் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மந்திரம் சொல்றதுக்கு அந்த மாதிரி கிடையாது. எங்க வேணா உட்காந்து பண்ணலாம். தனியா உட்காந்து ஒரு கார்டன்ல போனியா உட்காந்து பண்ணு, எங்க ஒண்ணு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதோ அங்க உட்காந்து பண்ணு. நேரம் காலம், குளிச்சியா சாப்பிட்டியா ஒன்னும் பார்க்க வேண்டாம். நீங்க ஜஸ்ட் எப்போ வேணா நடந்து கூடி சொல்லலாம். ஆனா நடக்கும்போது என்னது, டிராபிக் உள்ள இடத்துல நடந்தோம்னா, ஓ இதுல பஸ் வருது, டிராபிக் இருக்கு, நமக்கு அங்கதான் கான்சென்ட்ரேஷன் இருக்கும். அதனாலதான் சமைக்கும் போது நான் எப்பவும் சொல்றேன் அப்படின்னா, சமைக்கும் போது நம்ம சொல்லும் போது உப்பு போட்டோமா புளி போட்டோமா காரம் போட்டோமா எப்படி தெரியும், அப்ப கான்சென்ட்ரேஷன் அங்கதான் இருக்கு. உப்பு போட்டோம் புளி போட்டோம் என்ன போட்டோம்னு. அப்போ வாய் தான் சொல்லிட்டு இருக்கே தவிர இதுல கிளிப்பில்லை, அது பிரயோஜனம் இல்லை. கான்சென்ட்ரேஷனோட நம்ம சொல்லணும். சமைக்கும் போது சொல்லும் போது ரொம்ப கஷ்டம்தான், சொல்லலாம். அது சும்மா அது போனஸ் தான், சும்மா சொன்னோங்கிற அந்த இதுக்குதான். ஆனா கான்சென்ட்ரேஷன் பண்றதுதான் இஃபெக்டிவ். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம். இருப்பினும் விடியல் காலை என்னது நம்ம பிரம்ம முகூர்த்தம் எப்ப நம்ம மங்களாரத்தி எல்லாம் நடக்கிறது இல்லையா, அதுக்கு முன்னாடியே எழுந்துக்கலாம், பண்ணலாம். இல்ல அது முடிஞ்ச அப்புறம் மங்களாரத்தி போது மங்களாரத்தி பகவான் எல்லாம் பார்த்து நல்லா தொழுது 5 மணிக்கு முடிஞ்சிடும். அது 5:05க்கெல்லாம் முடிஞ்சிடும். துளசி ஆரத்தியோட முடியும். அதுக்கப்புறம் திரும்பி ஜப்பா செஷன் போயிட்டு இருக்கும். அந்த டைம்லயே நம்ம பண்ணலாம். அப்பெல்லாம் நேரம் இல்லையா, எப்பெல்லாம் முடியறதோ பண்ணுங்க. ஆனா பிரிஸ்கிரைப் டு டூ இந்த விடியல் காலை, அது பிரம்ம முகூர்த்தம். இருப்பினும் விடியல் காலையை சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க. அப்புறம் குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் சொல்லலாம், எப்ப வேணாம் சொல்லலாம். அது உடல் தூய்மைதான், பண்ணினா நல்லது, அவ்வளவுதான். 108 மணிகள் கொண்ட ஒரு துளசி மாலையில் எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. துளசி மாலை வாங்கணும்னு இப்பவே எல்லாம் இருந்தா நல்லதுதான். ஆனா நிறைய வேற இது இருக்கு. துளசி மாலையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். இப்போ பண்ணியிருக்கான், இந்த சைட்ல விழுந்து கொடுத்தனா காலில் தான் படும். நம்ம தெரியாம அபராதம் பண்றோம் இல்லையா, தப்பான செயல் பண்றோம். அந்த மாதிரி இல்லாம இப்ப நம்ம பேசிக் ஸ்டேஜ்ல இருக்கனால பீட்ஸ், இந்த என்னது கிறிஸ்டல் பீட்ஸ்ல கிடைக்கும், நீம் பீட்ஸ்ல நீமால உள்ள அந்த மணிகள் கிடைக்கும், மரத்தால் உள்ள மணிகள் எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வாங்கலாம், அது சீப்பாவும் இருக்கும், அது வாங்கலாம். அண்ட் அதுல பழகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சப்ப நீங்க துளசி மாலையும் வச்சுக்கலாம். 3-4 மாலை வச்சுக்கிறதுல ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. ஒண்ணு பேக்ல வச்சுங்க, நீங்க டிராவல் பண்ணலாம். அப்புறம் ஒண்ணு சுவாமி அறையில வச்சு விடணும், அங்க உட்காந்து பண்ணலாம். வெளியில என்னைக்கெல்லாம் சுவாமி அறையில போக முடியலையோ அந்த மாதிரி ஒரு பிழை இருக்கிற நாள், இல்ல நம்ம உடல் சுத்தமான இல்லாத நாள், அப்ப நம்ம வெளியில உட்காந்து பண்றதுக்கு அந்த மரத்தாள் பீட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு பண்ணலாம். எப்பவுமே நாமஜபம் சொல்றதுக்கு இது பண்ணலாமா, அன்னைக்கு பண்ணலாமா, இன்னைக்கு பண்ணலாம் கேட்கவே வேண்டாம். எப்ப வேணா பண்ணலாம். வீட்டுல ஒரு சாவே விழுந்திருக்குனாலும் பண்ணலாம்.
அதுலயும் ஒன்னும் பக்கம் இதே கிடையாது. இன்ஃபேக்ட் அது சொல்லும் போது இன்னும் நல்லது. ஏன்னா ஆத்மா போயின்னு இருக்கு, டிராவல் பண்ணும்போது அது கேட்கறது, பாடி தான் இருக்கும், ஆத்மா டிராவல் பண்றது பண்ணும்போது என்னது நம்மளோட நாமத்தை எல்லாம் சொல்லி கேட்டுட்டே போறது. ஸோ இட் இஸ் வெரி இஃபெக்டிவ். அப்புறம் என்னது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது, செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்த்து செய்யக்கூடாது. ஏன்னா கான்சென்ட்ரேஷன் இருக்காது. மெயினா என்னன்னா கான்சென்ட்ரேஷன். டிவி பாக்குறோம், அங்க சீரியல் என்ன, யாரு கொலை பண்ண போறோம், யாரு கொள்ளை, இதேதான் பாக்குறோம். ஒண்ணு இல்ல, மாமியார் மருமகள் சண்டை, அதுல போகும்போது எப்படி பேசுறால, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதன் மாலையை வச்சிருங்க, அதை அழகா பார்த்து அதை ரசிச்சு பண்ண அப்புறம் அதை மூடிட்டு மாலை பண்ணும். இல்ல புஸ்தகம் படிக்கிறதானாலும் சரி, புஸ்தகம் எல்லாம் படிச்சு முடிச்ச அப்புறம் நம்ம ஜபம் பண்ணலாம். ரெண்டுமா சேர்த்து பண்ணக்கூடாது, ஏன்னா கான்சென்ட்ரேஷன் இருக்காது. அப்புறம் என்னது, மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. சில பேருக்கு இருக்கும், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் பாதி மந்திரம் தான். அந்த மந்திரம் சொல்லி ஃபுல் எஃபெக்ட் வராது. நான் வந்து இப்ப அந்த பாஸ்கெட் பால்ல போடுறேன், இப்போ பாஸ்கெட் பால் தெரியல, எல்லாருக்கும் தெரியும். அந்த பாஸ்கெட்ல பால் ஓடணும். நான் போட்டேன், ஹரே கிருஷ்ணா நான் சொல்லிட்டேன், ஒரு வாட்டி சொன்னேன், 2 வாட்டி சொன்னேன், 3 வாட்டி சொன்னேன். நம்ம பாஸ்கெட் பால்ல அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்களா? இல்ல, அவன் பார்த்துட்டே இருப்பான். எப்ப அந்த பாஸ்கெட்டுக்குள்ள அந்த பால் விழுறது அப்பதான் ஒன் சொல்லுவான். நீ 10 டைம் போட்ட, ஆனா ஒரு டைம் தான் அந்த பால் அதுக்குள்ள விழுந்துன்னா அப்பதான் ஒன் சொல்லுவான். இல்லையே, நான் 10 டைம் சொன்னேன், நீ 10 சும்மா மேல போட்ட பிடிச்ச, மேல போட்ட பிடிச்ச, அதெல்லாம் கிடையாது. அந்த பாஸ்கெட்ல அந்த பால் விழணும். அதே போல நம்ம உச்சரம் எப்படி இருக்கணும், கிளியரா மனசார கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம சொல்லும் போதுதான் பகவானுடைய கணக்குல அந்த ஒண்ணுன்னு போகும். சோ நம்ம மாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் சொல்லக்கூடாது, ரெண்டுமா சேர்த்து சொல்லணும், கிளியரா சொல்லணும், உச்சரிப்பு கரெக்டா இருக்கணும், கான்சென்ட்ரேஷனோட சொல்லணும். அந்த மாதிரி ஜபமாலையில் கிருஷ்ணமணியை ஒருவர் கடந்து போக கூடாது. ஐ திங்க் ஐ கேன் டெல் தட். ஒரு நிமிஷம். அட்ஜஸ்ட் பேக்ரவுண்ட், பிளர் அது எடுத்துட்டேன். ஏன்னா இல்லாட்டா உங்களுக்கு தெரியாது மணி. இது வந்து எல்லா மாலைகள்லயும் இந்த மாதிரி ஒண்ணு இருக்கும். தட் இஸ் கால்ட் கிருஷ்ணமணி. உங்களுக்கு எல்லாரும் தெரியறதா கிருஷ்ணமணி. இந்த கிருஷ்ணமணியில வந்து பிடிச்சு நம்ம என்னது பிடிச்சு இது சொல்லலாம், பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இதுதான் முதல்ல எல்லாம் வராது நமக்கு அவ்வளவு சீக்கிரம். எழுதி வச்சிருந்தா அதை பார்த்து படிக்கலாம். இது முடிஞ்சு நம்ம வந்து நம்ம சைடு அது இப்படி பண்ணி அடுத்தது இப்படி படிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மாலை, ஒரு மணி. இந்த விரல, ஆள்காட்டி விரல மாத்திரம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். எது எந்த ஆன்மீகத்திலையும் சரி, நம்ம ஐயர்லாம் வந்து வேலையெல்லாம் அது பண்ணுவாங்க இல்லையா, பூஜை எல்லாம் பண்ணும்போது பார்க்கலாம், இந்த விரல விட்டுதான் பண்ணுவாங்க. அது வந்து அசுத்தமான இது அப்படின்னு. மெயினா என்னன்னா, அசுத்தம்னா வேற விதத்துல நமக்கு தெரிஞ்சா போலயே பண்ணலாமே. ஒருத்தர் குற்றம் சொல்றோம்னா இப்படிதான் குற்றம் சொல்றோம். அது வந்து ஒரு குற்றம் காணக்கூடாது அப்படிதான் நம்ம இதுல சொல்றாங்க இல்லையா. யாரிடத்தும் நம்ம குற்றம் காணக்கூடாது. ஏன்னா 3 விரல் நம்மள பார்த்துருக்க, நம்ம கிட்ட எவ்வளவு குத்தம் இருக்கு. அப்போ இன்னொருத்தாளை பத்தி நம்ம குத்தம் பேச வேண்டாம் அப்படின்னு இன் ஜெனரல். நம்ம அது பழகுறோமா இல்லையான்னு வேற விஷயம். ஆட்டோமேட்டிக்கா வரும் ஒருத்தரை பத்தி குத்தம் சொல்றதுக்கு. அவாய்ட் பண்ணணும் நம்ம. அப்புறம் என்னது, டைம் வேஸ்ட், வேற ஒண்ணு இல்லை. அவங்களே திருந்த போறது இல்லை, நம்ம சும்மா குத்தம் சொல்லிட்டு யூஸும் கிடையாது, நம்ம டைம் வேஸ்ட். அப்ப இந்த ஆள்காட்டி விரல மாத்திரம் விட்டு பாக்கி ஒரு விரல எல்லாம் இப்படி வச்சு பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்த மணி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம இப்படி சொல்லி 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 வரும்போது என்னது, இது நம்ம கிருஷ்ணமணி நம்ம பக்கமா அப்படியே வந்துட்டே இருக்கும். இப்படி நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணும்போது 108வது மாலை இங்க வரும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 108 ஆயிடுத்து. இப்ப அடுத்தது நான் வந்து பஞ்ச தத்துவம் இங்க பண்ணி திரும்பி இது ஒன்னுன்னு அப்படி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், திருப்பிடணும். திருப்பிட்டு இந்த மணியை பிடிச்சிட்டோம்னா திரும்பி இந்த மணியை பிடிச்சு ஹரே கிருஷ்ணா, இது பஞ்ச தத்துவம் வந்து சொல்லிட்டு எது 108 முடிச்சோமா அதை பிடிச்சிட்டு திரும்பி ஹரே கிருஷ்ணா சொல்றோம். அது ஒரு ஃபர்ஸ்ட் மணி ஆயிடும். அப்புறம் 2வது மணி, 3வது மணி. அப்ப என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணா வீடு வரும்போது அதை அப்படி திருப்பிடணும். திருப்பிட்டு நம்ம திரும்பி அப்பிரதட்சணம் சொல்றோம் இல்லையா, பிரதட்சணம் பண்ணோம். அப்புறம் அப்பிரதட்சணம் திரும்பி, அது அப்பிரதட்சணம் ஆகாது, திருப்பிடுவோம். அப்ப அது வந்து சரியா திரும்பி இப்படி வரும். ஐ ஹோப் ஐ குட் எக்ஸ்பிளைன் இன் பெட்டர் வே. இல்லாட்டாலும் நீங்க யூடியூப்ல எல்லாம் பார்க்கலாம். வந்து இதை நாமடுறது எப்படி, ஜபம் எப்படி பண்ணலாம்லாம் இருக்கும். சோ ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. பிளர் பண்ணிடுறேன். ரிமூவ் ஸ்பாட்லைட் அண்ட் நார்மலா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அதனால்தான். இப்ப ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. இந்த மணி இருக்கும், அந்த மணியை கடந்து போகக்கூடாது. திரும்பி என்ன பண்ணுவோம், டர்ன் பண்ணிட்டு திரும்பி இந்த 108 முடிக்கிறது வந்து 1 2 3 4 இப்படி பண்ணி இப்படியே பண்ணி நீங்க வரும்போது இது 108 ஆயிடும். திரும்பி அடுத்த டைம் பண்ணும்போது இது 1 2 3 அப்படிங்கிறது இப்படி சுத்தி சுத்தி வரும்.
ஓகே. அப்புறம் இந்த கோஷம் இதன என்ன நன்மை, என்னெல்லாம் பண்ணக்கூடாது ஜாஸ்தி இல்லை, அவ்வளவு சொல்லிட்டோம். அப்புறம் கோஷம் விடுவதால் கிடைக்கும் என்ன நன்மைகள், நமக்கு இதனால் என்ன பயன், ஆக்சுவலி அது எதிர்பார்க்க கூடாது, இருந்தாலும் பயன் இல்லாம இருக்காதே. அப்ப அது என்னதுன்னு எதிர்வினைகளிலிருந்து விடுதலை. ஏதாவது நமக்கு தெரியாத பாவம் எல்லாம் பண்ணிருப்போம் இல்லையா, அது ஒரு ரியாக்ஷன், என்ன பாவம் பண்ணாலும் அதுக்கு ரியாக்ஷன் கண்டிப்பா கிடைக்கும். வேலூர் அந்த இதெல்லாம் ஏதோ ஒரு கருட புராணத்துல எல்லாம் கொடுத்திருப்பான். கேட்டாலே பயமே வந்துடும் நமக்கு. என்ன ஈட்டியால குத்துறது என்ன, தீப்பழம்புல போடுறது என்னோ சம்திங்லாம் எழுதியிருப்பாங்க. சோ அந்த மாதிரி இதுல நிறைய விடுதலை நமக்கு கிடைக்கும். மாலை ஜபம் பண்ண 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 அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். ஃப்ரீடம் ஃப்ரம் த ரியாக்ஷன் ஆஃப் சென். அப்புறம் தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். இப்போ கிளாஸ்ல உட்கார்ந்து இருப்போம், தேவையற்ற இயற்கைகள் நிறைய இருக்க விஷயங்கள், கையில ஊதலாம், குடிக்கலாம், என்னெல்லாமோ கான்சென்ட்ரேஷன் எங்கேயோ போகும். யாருடிச்சோ சங்கம் வச்சுப்போம். இந்த நேரத்தை நான் அந்த ஜிம்முக்கு போனேன், அந்த ஜிம்ல என் பெரிய நல்ல ஃப்ரெண்டு, அவன் சொன்னா இவன் அடிச்சு பாரு நல்லா இருக்கும், நம்ம இவ்வளவு ஜிம்ல உழைச்சோமே இது பண்ணேன் அப்படின்லாம் சொன்னா அந்த கான்சென்ட்ரேஷன் அங்கதான் போகும். அதுக்கு பதிலா நம்ம இந்த இது பண்ணிட்டோம்னா கரெக்டான ஜிம்மோட டைமும் போயிடும், நம்ம நல்ல விஷயங்களை கத்துக்கிறோம், அந்த வேண்டாத பழக்கங்கள்ல இருந்து விடுபட்டுடும். சோ நீ அந்த மாதிரி மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம், வேண்டாத தேவையற்ற பழக்க வழக்கங்களில் இருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கே. இப்போ வாட்ஸ்அப், இந்த வாட்ஸ்அப் நிலை, இப்ப இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாம் இருந்ததுனால நல்ல விஷயங்களும் நம்ம படிக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீகத்திலே நம்ம நுழைந்து இதெல்லாம் கற்கலாம். கெட்டது நிறைய இருக்கு, திறந்த கெட்டதும் நிறைய இருக்கு. அதனாலதான் சைல்ட் லாக் எல்லாம் போட்டு எல்லாம் வைக்கிறாங்க டிவில எல்லாம். ஆனா இப்பெல்லாம் அது ரொம்பவே இது என்னது பண்ணவே முடியாத லெவல்ல போயிட்டு இருக்கு. சோ அப்ப என்ன பண்ணோம், கான்சென்ட்ரேட் நீங்க பண்ணிடணும். அங்கதானே உங்களுக்கு நான் கவனம் போறது. அந்த பசங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க, காலையில அந்த இது அதுக்கப்புறம் பஜன் கிளாஸ் போய், அதுக்கப்புறம் அந்த வேதம் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அங்க இப்படியே நம்ம குழந்தைகளை பழக்கிட்டோம்னா அவங்களுக்கு வேற குழந்தைகள் மாத்திரம் இல்ல, நம்ம பெரியவங்களுக்கும் அதுதான். அப்ப நம்ம நம்மளோட வாழ்க்கையை நம்ம மாத்திட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மாத்திட்டோம்னா தேவையற்ற பழக்க வழக்கங்களையும் நம்ம விடுதலை பெறுவோம். அப்புறம் கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். அது அவங்க அனுபவித்தா புரியும். இது நம்ம ஜபா பண்ணி பஜன் கீர்த்தன் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது எவ்வளவு மன அழுத்தம் எல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு. சொல்லவும் முடியாது, விழுகவும் முடியாது, நிறைய அப்படியே உள்ளே வெந்துட்டு இருப்பாங்க. யார்கிட்ட சொல்றது, மனசுல அவ்வளவு கஷ்டம் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் விடுதலை பெற்று விடுவோம். ஏன்னா லைட்டா ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா வி ஸ்டார்ட் பிலீவிங் இன் காட். பகவான் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. அதான் பகவான் எல்லாம் சொல்றாரே, வரும் அடுத்த ஸ்லோகத்துல எல்லாம் வரும், அடுத்த சாப்டர்ல எல்லாம். என்னை என்னை இது என்னை நம்புறவங்க, நான் என்னுடைய பக்தர்கள் என்றும் அழிவதில்லை. ஏன் பக்தர்கள் என்னுடைய பக்தர்கள் அழிவதில்லை? நான் தான் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கேன். அவன் தான் என்ன கூப்பிட்டுட்டே இருக்கானே, ஹரே கிருஷ்ணா சொல்றான், நான் அவனுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கேன், அவன் எப்படி அழிவான்? சோ அந்த நம்பிக்கை நமக்கு வந்துடும். அதனால அப்ப மனக்கவலையில இருந்து விடுதலை பெற்று சுதந்திரமா வாழலாம். மன அமைதி உண்மையான மகிழ்ச்சி. பணம் கொடுத்தெல்லாம் மகிழ்ச்சியே வராது. நான் ஐபோன் வாங்கினேன், ஏதோ பட்டுப்புடவை வாங்கினேன், என்னால மகிழ்ச்சியே. போன தீபாவளி பட்டுப்புடவை வாங்கினேன், ஆனா இந்த தீபாவளிக்கு ஆசை கேட்கறதே இன்னொரு பட்டுப்புடவை, இன்னொரு நெக்லஸ், அப்படி இப்படி கேட்கறது. சோ அதெல்லாம் அது திருப்தி கிடைக்காது. ஆனா இது எப்படி மகிழ்ச்சி, பணம் எல்லாம் கொடுக்கவே வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஆடி பாடி கொண்டாடி நம்ம இதுக்கு இஸ்கான் கோயிலுக்கு போனாலே ஒரு இதுவும் தொத்திடும் நமக்கு, என்னது ஆனந்தம் தொத்திடும், மகிழ்ச்சி. ஏன்னா எப்பவும் பாட்டும் இது பகவானை எப்படி தொழணுமா, பகவானை நல்ல விதமா அவரை சந்தோஷப்படுத்தி நம்மளும் சந்தோஷமா இருந்து அவரோட நாமம் எடுக்கும்போது நல்ல மகிழ்ச்சிகள். அறிவொளி, அப்புறம் என்லைட்டன்மெண்ட். நமக்கு நான் யாரு, அப்புறம் நான் ஆத்மாதான், இந்த இதுல போன எனக்கு இந்த அறிவொளி எல்லாம் நமக்கு கிடைக்கும், ஆத்ம ஞானம் கிடைக்கும். நாளைக்கு ஞான விஞ்ஞான யோகா பார்க்க போறோம். கிருஷ்ணரின் ஆற்றல்களை பற்றிய அறிவு, அவ்வியக்தமா இருக்கிறதும் வியக்தமா இருக்கும், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பிலாசபி இருக்கும், பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், கடைசியில என்னது, பகவான் இடத்தில் சரணடைந்தா நமக்கு எல்லாம் கிடைக்கும். தேவ வழிபாடு மற்றும் அருவ வழிபாடு. இப்ப தேவரை ஒரு உருவத்துல நம்ம வழிபடுறோம், அருவ ரூபத்தையும் சில பேர் வழிபடுறாங்க, அதை பத்தியும் பார்க்கலாம். மாயையிலிருந்து பக்தி வரை, இப்ப இல்ல மாயா உலகத்துலதான் நம்ம இருக்கோம், இதுல இருந்து பக்தி இல்லை எப்படி நம்ம வரணும், இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி முடிச்சுக்கலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. யார் படிக்கிறீங்க சொல்லணும் மாதாஜியா? அன்மியூட் பண்ணி படிங்க மாதாஜி.
वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय जय जय। अनंत कोटि भक्त वृंद की जय जय श्रील प्रभुपाद की जय जय नामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की जय जय श्री चैतन्य महाप्रभु की जय जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय जय श्री श्री राधा गोविंद की जय जय अयोध्या श्री राम लल्ला की जय जय गौर प्रेमानंदे हरि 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 बोल। हरि बोल बोल हरि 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 बोल हरि बोल தேங்க்யூ சோ மச் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இது வரைக்கும் உட்கார்ந்து கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்